கொடுத்துருக்கேன். எல்லாரும் ஃபர்ஸ்ட் சாப்டர் புரிஞ்சுதுங்களா? ஸோ வில் ஹாவ் டவுட்ஸ். இன்னைக்கு கொஞ்சம் லென்த்தி சாப்டர். ஸோ சேவ் டு நன்னா புரிஞ்சுதா? கோமலம் மாதாஜி ரொம்ப நன்றி. ஸோ நம்ம இன்னைக்கு ஸோ செகண்ட் சாப்டர் படிக்க போறோம் நம்ம. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ப்ரேயர்ஸோட இந்த செஷன் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். இந்த செஷனுக்கு வருகை தந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் பகவானுடைய பக்தர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் ஸோ மேலும் இந்த கீதையினுடைய ஞானம் உங்களுக்கு பகவான் அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோட இன்னைக்கு நாம இந்த செகண்ட் சாப்டருக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு அத்தியாயம் 2. நேத்து அதாவது பகவத்கீதை பாத்தீங்கன்னாக்கா 18 புராணங்கள் பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு ஈக்குவலண்டா இந்த 18 சாப்டர்ஸ் அப்படிங்கறத ரிலேட் பண்ணியிருக்கிறது. எல்லா வேதங்களுடைய சாராம்சமும் பகவத்கீதையில் இருக்கின்றது. யார் ஒருவர் பகவத்கீதையை ஸ்ரத்தையுடன் வாசிக்கிறார்களோ அவர்களுக்கு மோட்ச பிராப்தி என்பது உண்டு அப்படிங்கறத கீத மகாத்மியத்துல ஆதி அதாவது பாத்தீங்கன்னாக்கா சங்கராச்சாரியார் பாடி இருக்கிறதுலயே நம்ம நேத்து பார்த்தோம். சோ இந்த செகண்ட் அத்தியாயம் ஃபர்ஸ்ட் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம், அதாவது அர்ஜுனனுடைய அவருடைய கலக்கத்தின் அவர் பாத்தீங்கன்னாக்கா கலங்கி போய் விடுகிறார். அதாவது ஏன்னா அவர் ஒரு தூய பக்தர் ஆவார். சோ பக்தராக இருப்பவர்கள் எப்பொழுதுமே அவங்க ஒரு கருணையுடைய மனதாக இருப்பார்கள். சோ எந்த ஒரு உயிரை கொல்லணும் அப்படிங்கிற அந்த இது இருக்காது. சொந்த பந்தங்களையே கொன்று அந்த இதுல நம்ம என்னத்த சந்தோஷத்தை அடைய போகின்றோம் அப்படிங்கிற அந்த கருணையான மனது பாத்தீங்கன்னாக்கா தூய்மையான மனது பக்தர்களுக்கு தான் கண்டிப்பாக வரும். சோ அந்த ஒரு மனதோட தான் பாத்தீங்கன்னாக்கா நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்ட்டு அர்ஜுனர் அதுக்கான காரணங்கள் எல்லாத்தையுமே முன்மொழிகிறார். பகவானும் அதுக்கான ரிப்ளை பாத்தீங்கன்னாக்கா இந்த செகண்ட் சாப்டர்ல கிளியரா கொடுக்கிறார். அதாவது இந்த கீதை செகண்ட் சாப்டர் பாத்தீங்கன்னாக்கா கீதையினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் 6 அத்தியாயங்கள் பாத்தீங்கன்னாக்கா கர்மயோகத்தின் மேல இருக்கிறது. 2வது 6 அத்தியாயங்கள் பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்தின் மேல இருக்கின்றது. 3வது 6 அத்தியாயங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகத்தின் மீது இருக்கின்றது. சோ இந்த இன்டிசிஷன், அதாவது இரு மனம் அப்படிங்க இருக்கக்கூடிய அவரால் டிசிஷனே எடுக்க முடியாத ஒரு தன்மைக்கு தள்ளப்படுவது 5வது காரணம் இல்லையா? அந்த 5வது காரணத்துக்கான இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா 2.6 ஸ்லோகம் வரைக்குமே கவர் பண்றாரு.
2.7 ஸ்லோகத்துல தான் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய பாதங்களுக்கு அவர் சமர்ப்பணத்தை கொடுக்கின்றார். மனதளவில் சமர்ப்பணம் என்பது சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்கரிக்கிறது கிடையாது. அது உடல் அளவில் செய்யக்கூடிய தவம் அது. ஆனா மனதளவுல நாம செய்யக்கூடிய சமர்ப்பணம் என்பது உணரும் தன்மையை பொறுத்துதான் ஒருத்தர் வெளிப்படுத்துவார்கள். சோ பக்தியினுடைய ஸ்வரூபத்தை யார் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா தத்ரூபமாக உணர்கின்றார்களோ அவர்கள்தான் அந்த பிரபாவத்தை வெளிப்படுத்துவார்கள். அந்த பிரபாவத்தை தான் அர்ஜுனரும் பாத்தீங்கன்னாக்கா 2.7 ஸ்லோகத்துல பகவான் உடைய பாதங்கள்ல முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் இருவருமே பாத்தீங்கன்னாக்கா நண்பர்கள் என்ற அந்த உரையாடலில் இருந்து குரு சிஷ்யன் அப்படிங்கிற அந்த ஸ்தானத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா வேறுபடுகின்றார்கள். சோ குருவான அந்த புருஷன் போன பிறகு பாத்தீங்கன்னாக்கா பகவானும் பாத்தீங்கன்னாக்கா சீரியஸ் டாக்ஸ் தான். இதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா செகண்ட் சாப்டர் 2.7 ஸ்லோகத்துல இருந்தே பகவானுடைய விளக்கங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர் ரொம்ப அதாவது ஒரு குரு இருந்தா ஒரு சிஷ்யனுக்கு என்ன சொல்லுவாரோ அந்த முறையில தான் அனைத்து விளக்கங்களுமே கொடுக்கின்றார். 2.11 அதாவது 11வது ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஞான யோகத்தின் மீது விளக்கத்தை தருகின்றார். இவர் கேட்ட கேள்விகள் அனைத்துக்குமே விடை கொடுக்கின்றார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 31ல இருந்து 37 வரைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா 42 வரைக்குமே ஞான யோகத்தின் மீது பகவான் கர்மயோகத்தின் மீது பகவான் விளக்கங்கள் கொடுக்கின்றார். சோ புத்தி யோகம் என்பது பக்தி யோகம் ஆகின்றது. தட் இஸ் எ பர்சன் ஹூ இஸ் ஆக்டிங் இன் த காட் கான்சியஸ்னஸ், அதுக்கு பேரு தான் புத்தி யோகம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி புத்தியிலையும் அதுக்கப்புறம் கர்மத்திலையும் நிஷ்காம கர்ம யோகியாகி, அதாவது பலன்கள் மேல் பற்றற்று செய்யக்கூடிய செயல்களில் யார் ஒருவர் மேன்மை அடைந்திருக்கிறார் அவர்களுடைய சுபாவம் நடத்தை இதை பற்றி எல்லாம் கேட்பார். யாரு? நம்ம அர்ஜுனர். அவங்கதான் ஸ்திர புத்தி உடைய மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிதாதீர் முனி, சித பிரக்ஞா அப்படின்ட்டு சமஸ்கிருத வார்த்தை. சோ அதுக்கான விளக்கங்கள் எல்லாமே பகவான் கொடுப்பார். செகண்ட் சாப்டர் லென்த்தி சாப்டர். ஆக்சுவலி மேபி 8:15 கூட ஆகலாம் இன்னைக்கு செஷன் முடியறதுக்கே. ஸோ ஐ ரிக்வெஸ்ட் ஆல் டிவோட்டீஸ் பி லிட்டில் பேஷன்ஸ். ஏன்னா பகவத்கீதையில 2ஆம் அத்தியாயம், 13வது அத்தியாயம், 18வது அத்தியாயம் மிக பெரியது. ஆக்சுவலி 18 பார்த்தீங்கன்னாக்கா 78 ஸ்லோகங்கள் உடையது. அது கண்டிப்பா 1.5 hour தேவை அதுக்கு, நார்மலாவே நம்ம எடுக்கணும்னா. ஸோ ஐ ரிக்வெஸ்ட் பேஷன்ஸா இதை நீங்க கேட்கணுன்றது உங்ககிட்ட நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். ஸோ கீதையினுடைய சாராம்சம். ஸோ இந்த செகண்ட் சாப்டர் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு சாராம்சத்தை கொடுக்கின்றது. பகவத்கீதையினுடைய சாராம்சம் நாம தெரிஞ்சுக்க போறோம். நாம யாரு, எதுக்காக இந்த உலகத்திற்கு வந்தோம், நாம் என்ன, நம்மளுடைய இலக்கு என்ன, நாம் எங்கே செல்ல வேண்டும், அதுக்காக என்ன வழிகள் நாம பின்பற்ற வேண்டும், இது எல்லாத்தையுமே நம்ம பகவத்கீதையில தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம இந்த பகவத்கீதையினுடைய செகண்ட் சாப்டருக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாப்டர்னுடைய சுருக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அத்தியாயம் 1ல பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பகவான் கிட்ட அர்ஜுனர் போர் புரிய மாட்டேன் என்பதற்கான காரணங்கள் தான் நம்ம பார்த்தோம். அதாவது குருஷேத்திரத்துல 2 படைகள் ஒன்று கூடிய பிறகு எவ்வாறு அணி வகுக்கப்பட்டுள்ளது, அதாவது போர் முனையில அந்த அலைன்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, ஸோ அதுக்குன்னு ஒரு சில கோட்பாடுகள். ஸோ இவங்க ஜெனரல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மகாரதர்கள் எல்லாம் எந்தெந்த இடத்துல இருப்பாங்க, இந்த பர்டிகுலர் படை எங்க நிறுத்தணும், ஸோ அந்தந்த நிலைகள்ல எவ்வாறு அவர்கள் அலைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி 2 பக்கத்தினுடைய படையினுடைய பலத்தை பற்றி துரியோதனன் பேசுவதை நாம கண்டோம். அதுக்கப்புறம் இந்த போர் முனையை தொடங்குறதுக்காக சங்கநாதங்கள் முழங்கியதையும் நாம கேட்டோம். ஸோ இவங்க போர்ல தர்மம் தான் வெல்லும் என்பதற்கான காரணங்கள் என்னென்ன என்றதையும் நாம பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம்
ரெண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய படைகளை வந்து பார்ப்பதற்கு, அதாவது அர்ஜுனர் வந்து நம்ம பார்த்த சாரதியான பகவானுக்கு வந்து சொல்றார், ரெண்டு படைகள் சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபைய அச்சுதா அப்படின்ட்டு. அச்சுதா என்பது பகவானுடைய இன்னொரு நாமம். தட் மீன்ஸ் இன்ஃபாலபிள் அப்படின்றது பேர் ஆக்சுவலி. அதாவது தவறி கூட விழாதவர். அதாவது நாம் எல்லாருமே தவறி இந்த பௌதீக உலக பந்தத்துல வந்து விழுந்திருக்கும். பகவான் இதுக்கு அப்பாற்பட்டவர். அதனால்தான் அவருக்கு அச்சுதா என்ற திருநாமம் ஒன்றும் உண்டு. மாதவா என்பதும் ஒரு நாமம் அவருக்கு. மா என்பது தாயை குறிப்பது, லக்ஷ்மி தாயாரை குறிப்பது. அவருடைய கணவராக, அதனால்தான் மாதவா அப்படின்றது இன்னொரு நாமம். ரிஷிகேஷா அப்படிங்கிறது இன்னொரு நாமம். கேசம், அதாவது நமக்கு இந்த புலன்கள் இருக்கின்றதல்வா, கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இவற்றை அனைத்தையுமே வந்து கட்டுப்படுத்துபவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஸோ அதனாலதான் அவருக்கு இன்னொரு நாமம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிஷிகேஷா அப்படிங்கிற இன்னொரு நாமம். இந்த நாமங்களுக்கான விளக்கங்கள் கூட நம்ம நிறைய இடத்துல படிப்போம். மதுசூதனா, மது என்ற அரக்கனை அழித்தவர். ஸோ இந்த செகண்ட் சாப்டர்ல கூட வந்து அர்ஜுனர் வந்து மதுசூதனா அப்படின்ட்டு அட்ரஸ் பண்ணுவார். எவ்வாறு நீங்கள் மது என்னும் அரக்கனை அழித்து மதுசூதனா என்ற நாமத்தை அவர் பெற்றாரோ, எனக்கும் கூட இந்த அறியாமை என்னும் இந்த அரக்கனை வந்து நீங்க வந்து கண்டிப்பாக வதைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளும் வந்து செகண்ட் ஸ்லோகத்துல வந்து வைப்பார். ஆக்சுவலி என்னை ரட்சிக்க வேண்டும், எனக்கு எந்த கன்ஃபியூஷன்ல இருக்கேன், எனக்கு என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னே தெரியல அப்படின்ட்டு வந்து சொல்லுவாரு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இரக்கம். இரக்கம் என்பது பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே இந்த போரில வந்து மக்கள் எல்லாருமே மடிவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு மிகவும் கடினமான ஒரு சூழலை கொடுக்கின்றது. ஏன்னா அவர் ஒரு தூய பக்தர். ஒரு உயிரை இழப்பது வந்து பாத்தீங்கன்னா இதனால பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்கள் இழக்க போகிறது அல்வா. அதை நினைத்து அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா டியூ டு கம்பேஷன், இரக்க சுபாவத்தினால் வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் போர்னுடைய விளைவுகள் வந்து இன்பம் இல்லை. அதாவது முடிவுகள் எப்பொழுதுமே ஒரு ரெண்டு நாட்டுக்கு நடுவுல வந்து போர் நடக்குதுன்னா கண்டிப்பா இழப்புகள் என்பது இரு பக்கமும் கண்டிப்பாக இருக்கும். சோ அந்த இழப்புகள் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து நம்ம மீண்டு வரத்துக்கு சில காலம் ஆகும் இல்லைங்களா. சோ அந்த சூழல் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து அது வந்து இன்பமற்ற நிலையை தான் காட்டும். அதுதான் வந்து இவர் வந்து அர்ஜுனர் வந்து இரண்டாவது காரணமாக கூறுகின்றார். ஒரு உயிரை கொல்லுவது பாவம் என்பது நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்கு. ஆனா அதே இதுல வந்து நம்ம வேதங்கள்லயும் படிக்கணும், ஒருவன் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது என்பது பாவமான செயலாக இருந்தாலும் அது பாவத்தில் வந்து சேருவதில்லை அப்படிங்கிறதும் இது சொல்லியிருக்கிறது. அதை எக்ஸாம்பிளா வச்சுதான் பகவான் இப்ப வந்து சொல்லுவார். அதாவது எதையுமே வந்து பகவானுக்காக நம்ம செய்கின்றோம் என்றால் அதுவும் நம்மளுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்னும் பொழுது நாம பாவ பந்தங்களில் அதாவது கட்டுப்படுவதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜட்ஜா இருக்காரு, அவர் எத்தனையோ பேருக்கு தூக்கு தண்டனை, அதுக்கப்புறம் வந்து ஆயுள் தண்டனை, இந்த மாதிரி எல்லாம் விதிச்சிருப்பார், எவ்வளவோ தண்டனைகள் எல்லாம் விதிச்சிருப்பார். ஆனா அவர் செய்தது என்னன்னாக்கா he is a representative of God actually. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் தவறு இழைப்பதற்கான தண்டனையை வந்து as per the கான்ஸ்டிடியூஷனல் லா பிரகாரம் என்ன இருக்கோ அந்த தண்டனை அவர் வந்து விதிக்கின்றார். ஒரு கொலைகாரனுக்கு கண்டிப்பாக மரண தண்டனை என்பது கொடுக்க வேண்டிய அவசியம்தான். இல்லைன்னா அந்த கொலை புரிந்த பாவத்தை அவன் இந்த ஜென்மத்துல இல்ல எந்த ஜென்மம் எடுத்தாலும் அவனும் அனுபவிக்கத்தான் வேண்டும். சோ அந்த பாவம், சோ அதாவது பாத்தீங்கன்னா இங்க வந்து ஜட்ஜு வந்து பாவ செயல் செய்யவில்லை, அவருடைய கடமையை தான் செய்கின்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டாக்டர், ஒரு ஃபேமஸ் சர்ஜன் வந்து கத்தி எடுத்துட்டு அவர் வந்து ஆபரேஷன் தியேட்டருக்கு போய் செய்யறாருனாக்கா அந்த உயிர் பிழைக்கிறதோ இல்லையோ அது வந்து பகவான் கையில் இருப்பது. ஆனா அந்த இன்ஸ்டன்ட்ல அவர் வந்து அது செய்ய வேண்டியது அவருடைய கடமை. அதனால அவர் வந்து ஒருவேளை அந்த பேஷண்ட் இறந்துட்டா அவர் வந்து மர்டர் பண்ணிட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா. சோ அதாவது இந்த மாதிரி இதெல்லாம் கடமைகளாக செய்யப்படும். அதே மாதிரிதான் போர் வீரன் கூட, போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ உயிர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா போர் வீரர்கள் இறப்பதற்கான காரணம் வந்து ஆகின்றது போர் என்பது. சோ அந்த வீரர்களுடைய இழப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம ஒரு உயிரை கொன்றுவிட்டோம் என்று நினைச்ச அந்த பாவம் நமக்கு தானே நினைச்சோம்னாக்கா அது தவறான காரியம். சோ எந்த இடத்துல அப்ளிகேஷன் ஆஃப் திஸ், எந்த இடத்துல நம்ம கொடுக்கிறோன்றதுதான் இம்பார்ட்டன்ட். என்ன செயல் புரிகின்றோம் என்பது மிகவும் முக்கியமானது ஒன்று. அது எங்கே செய்கிறோம் என்பதும் நமக்கு வந்து பாவமா புண்ணியமா என்பதை நிர்ணயிக்கின்றது. சோ அதுக்கப்புறம் வந்து
வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்கள்லாம், அதாவது நடுத்தர வயது அவர்கள் வந்து போர்ல இறக்க நேர்ந்தால் பிள்ளைகளுடைய ஃபியூச்சர் வந்து வந்து பாத்தீங்கன்னா பெரிய கேள்விக்குறியாகிறோம். அதுக்கப்புறம் பெண்களுடைய பாதுகாப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா சேஃப்டி ஆல்சோ இஸ் அண்டர் ஸ்டேக். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கான பாதுகாப்புலயும் வந்து கஷ்டமான சூழல் தான். அவர்கள் அதனால கலங்கப்படும் பொழுது அன்வான்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாப்புலேஷன் சொல்றோம், தேவையற்ற ஜனத்தொகை உருவாகத்துக்கான காரணமும் ஆகின்றது. சோ அவ்வாறு அந்த அந்த தேவையற்ற பாப்புலேஷனால பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கருமாதிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கரெக்டா செய்ய முடியாது. அவ்வாறு நிகழும் போது அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சதா நரகத்தில் விழுந்து, அதாவது இருப்பாங்க பெரியோர்கள். சோ நாமெல்லாம் ஸ்ராத்தம் செய்யறது வந்து அந்த நரக வாயில இருந்து பெரியவர்களை ரட்சிப்பதற்காக தான் நாம வந்து ஸ்ராத்தம் செய்கின்றோம். நாம இன்னைக்கு செய்யும் பொழுது நாளைக்கு நம்ம பிள்ளைகள் அதை கண்டினியூ பண்ணுவாங்க. நாம பெரியவங்க என்ன செய்யறோமோ அதைதான் பிள்ளைகளும் பின்பற்றுவார்கள். அது நன்மையான காரியமாக இருந்தாலும், அதாவது அதாவது தவறான காரியமா இருந்தாலும், 2 காரியங்களும் நாம தான் ரோல் மாடலே வீட்டுல பிள்ளைகளுக்கு. நம்ம கிட்ட இருந்து நிறைய கத்துக்குவாங்க. சோ இந்த 4 காரணங்கள்னால அவருக்கு மனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு டிசிஷனும் எடுக்கிறதுக்கான சூழ்நிலைக்கு அவருக்கு வழி இல்லை. அதுதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தினுடைய சுருக்கம். சோ உங்களுக்கு எந்த டவுட்ஸும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல. 2வது அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா நான் ஆல்ரெடி கொடுத்திருக்கேன் சம்மரி கூட. இரக்கத்திற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் இதுல வந்து 1.28 இருந்து 30th ஸ்லோகம் வரைக்கும் ஏன் போரிட விரும்பவில்லை, ஃபர்ஸ்ட் இரக்கத்துக்கு அதுக்கான பதில் வந்து பாத்தீங்கன்னாக்கா 2.11 இருந்து 30th ஸ்லோகம் வரைக்குமே பகவான் வந்து கவர் பண்ணுகிறார். நான் உடல் அல்ல. இது நிறைய உபனிஷத்கள்லயும், முண்டக உபனிஷத், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கதா உபனிஷத், சோ நிறைய உபனிஷத்களுடைய வராக புராணம், விஷ்ணு புராணம், சோ இந்த மாதிரி புராணங்கள்லயும் உபனிஷத்கள்லயும் ரெஃபரன்சஸ்லயும் வச்சு வந்து நீங்க பகவத்கீதை அந்த புக்கை எடுத்துட்டு அந்த டீடைல்டு பர்பட் கண்டிப்பாக நீங்க படிக்க வேண்டும். சோ ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கு கீழேயும் பாத்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்லேஷன் 4 வரி இருக்கக்கூடிய டிரான்ஸ்லேஷனும் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பர்பட்ன்ட்டு பாத்தீங்கன்னாக்கா மொழிபுரை அப்படின்னு சொல்லிட்டு டீடைல்டா கொடுத்துருப்பாங்க. அதை நீங்க கண்டிப்பாக படிக்க வேண்டும். சோ படிச்சாதான் இதெல்லாமே உங்களுக்கு புரியும். கீதையை வந்து 1 வருடம் நிஜமாக ஆகும். நீங்க முழுமையாக ஆராயணும்னாக்கா, ஃபுல்லா புரிஞ்சுக்கணும்னாக்கா உங்களுக்கு டெய்லி நீங்க படிக்க படிக்க உங்களால வந்து அந்த கீதையினுடைய ஞானத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். யார் ஒருவர் கீதையை நன்றாக வாசிக்கிறார்களோ, அதாவது புரிஞ்சுண்டு படிக்கிறாளோ, அர்த்தம் பண்ணிக்கிறாளோ, அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் என்பது நிச்சயம் என்பதை கீத மகாத்மியத்துல சொல்லியிருக்கிற ரெஃபரன்ஸ் வச்சு பார்க்கும்பொழுது நீங்களும் ஏன் இதை பிரயத்தனம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுதான் இந்த செஷனுடைய ஒரு இது. வி ஹாவ் டு அந்த அந்த மார்க்கத்துக்கு நாம ஏன் செல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு டிசிஷன் வந்து உங்க கையில தான் இருக்கிறது. சோ நாம் உடல் இல்லை, நாம் உடல் அல்ல அப்படின்னாக்கா நாம யார் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போகின்றோம். இன்பம் இன்மைக்கு பாத்தீங்கன்னாக்கா போனுடைய விளைவு இன்பம் இல்லை இல்லைங்களா? அதுக்கு வந்து கர்மம் என்பது என்னன்னாக்கா நாம செய்யக்கூடிய செயல்தான் கர்மம். கர்மம் என்பது இட் இஸ் அ ஆக்ஷன். எந்த செயலா இருந்தாலும், இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், இட் இஸ் த ஆக்ஷன். ஆக்சுவலி இது ஒரு கர்மம் ஆக்சுவலி. ஆனா அதுல நற்கர்மம் துர்க்கர்மம் அப்படிங்கிறது வந்து 2 வகை. நாம நல்ல கர்மங்கள் செய்தால் நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. அதே வந்து துர்க்கர்மங்கள் செய்யும்போது அது பாவ விளைவுகளாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அக்கௌண்ட்ல வந்து 2 இருமைகள் உண்டு. நமக்கு எப்படி டியூவாலிட்டிஸ், இரு குணங்கள், இரு மனம் இருக்கின்றதோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து எப்பொழுதுமே இந்த, அதாவது 2 அக்கௌண்ட்ஸ் வந்து நம்ம ஹிருதயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா உட்கார்ந்து எழுதிட்டு இருக்காரு. சோ அவர் தான் சாட்சி பறவையா வந்து நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்து இருக்காரு. இந்த ஜீவாத்மா பக்கத்துல ஜீவாத்மா பாத்தீங்கன்னாக்கா இப்படி இருக்கு. ஆனா பரமாத்மா பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பேக் சைடு தான் அவர் பார்த்துட்டே இருக்காரு. நாம அவர் பக்கம் திரும்பி பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக அவரும் நம்ம பக்கம் நமக்கு ரட்சணை கண்டிப்பாக கொடுப்பார். அதை விடுத்துட்டு நாம இப்படி திரும்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் பேக் சைடு, கண்டிப்பாக நமக்கு அவர் இருக்காரா இல்லையான்ற அந்த நாலேஜ் கூட நமக்கு கிடைக்காது. சோ கர்ம காண்டா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்மம் காண்டம், கர்ம காண்டா என்றால் ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலநோக்கு செயல்கள். அந்த அந்த மெத்தட்ல வந்து செய்யக்கூடிய கர்மங்களுக்கு வந்து கர்ம காண்டா என்று பெயர்.
அதாவது நான் ஏதோ ஒரு வேலை செய்யறேன், யாருக்கோ ஒருத்தருக்கு உதவி கூட செய்யறேன். ஆனா அந்த உதவியினுடைய பலன் வந்து எனக்கு அந்த புண்ணியம், ஒருத்தரை காப்பாற்றக்கூடிய அந்த புண்ணியம் எனக்கு அக்கௌண்ட்ல வரணும்னு நான் எதிர்பார்த்தேனாக்கா கண்டிப்பா அது வந்து கர்ம காண்டா. அதே மாதிரி நான் இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து அதனுடைய அவுட்கம் மொத்தம் பலனும் எனக்கு வரணும் அப்படின்னு நான் ஒரு டெஃபினட்டா இவ்வளவு வந்தே ஆகணும்னு நினைக்கிறேன் பாருங்க. அந்த இது வந்து நேச்சர் வந்து தட் இஸ் கால்ட் அஸ் கர்மா காண்டா மோடு. அதே வந்து பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை ஏத்துக்கலாம்னு நினைக்கிற தன்மை வந்து டிஃப்ரெண்ட். ஆனா நமக்கு இது வந்தே ஆகணும். இன்னைக்கு ஒரு 10 ரூபாய் மூலதனம் போட்டா எனக்கு வந்து 25 ரூபாய் வரணும்னு எதிர்பார்த்து உட்காந்துருப்பேன் பாருங்க. தட் இஸ் ஹவு தட் இஸ் கால்ட் அஸ் த எக்ஸ்பெக்டேஷன், டிசையர். சோ ஆசைகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து கர்மகாண்டா மோட். சோ அதாவது நீ வந்து அந்த கர்மகாண்டா மோட்ல செய்யக்கூடாது, கர்ம யோகியாக நீ செயல்படு அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு இதுதான் வந்து 31st இருந்து 37th ஸ்லோகம். இது சொர்க்கம் அல்லது ராஜ்யம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீ இந்த போர்ல வெற்றி பெற்றால் உனக்கு ராஜ்யம் என்பது உண்டு. அதே வந்து தோல்வியுற்றால் வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு போற. சோ இந்த குருஷேத்திர போர்ல யார் யார் இறக்கின்றார்களோ, வீர மரணம் எழுதுகிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே சொர்க்க பிராப்தி என்று பகவான் வந்து போர் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார். சோ அதனால்தான் அந்த போர்ல இறக்க நேர்ந்தால் கண்டிப்பாக சொர்க்கத்திற்கு செல்ல போகிறார். சோ இல்லைன்னாக்கா இந்த ராஜ்யத்தை நீ கட்டி காப்பாற்ற போகிறாய் அப்படின்ட்டு சொல்வாரு. பாவ செயல் புத்தி யோகம், அதாவது 33ல 38 33 அதுக்கப்புறம் 38ல 53 வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகம், அதாவது பக்தி கலந்த ஞான யோகம். அதுதான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். பக்தியோடு செயல்படு, பாவம் இல்லை. அதாவது கடவுள் உணர்வு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா காட் கான்சியஸ்னஸ், அதோடு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே நமக்கு பாவ விளைவுகளால் பந்தப்படுவது கிடையாது. அதுவும் நம்மளுடைய கடமைகள். நம்ம கடமை எதுவாக இருந்தாலும் அதை பகவான் மேல வந்து பாரத்தை போட்டு இதனுடைய பலன் எதுவா இருந்தாலும் நீதான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய கடமையை நம்ம செஞ்சுட்டு போனோம்னாக்கா நமக்கு எந்த ஒரு பாவ விளைவும் நமக்கு வந்து சேருவதே கிடையாது. சோ அதுதான் இருமை. ஒன் ஆஃப் த இருமை என்பது பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ். சோ ஒருவருக்கு பாவம் ஒரு அக்கௌண்ட், புண்ணியம் ஒரு அக்கௌண்ட். சோ இங்க வந்து நீங்க பாக்கணும்னாக்கா நம்ம சம்பிரதாயங்களை பற்றி நம்ம 4வது சாப்டர்ல படிப்போம். சோ இஸ்கான் ஃபாலோ பண்றது பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயா, அதாவது துவைத பிலாசபியை வந்து ஃபாலோ பண்றாங்க. அதாவது மத்வாச்சாரியாவுடைய பிலாசபி. அதாவது துவைதம், துவைன்னாலே இரண்டு. சோ அதாவது இரண்டு ஃபர்ஸ்ட் முதல்ல பாத்தீங்கன்னாக்கா சங்கராச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா அத்வைதம் அந்த பிலாசபி, அதாவது ஜீவாத்மா அப்படிங்கிற ஒண்ணுதான் அப்படிங்கிறது வந்து அதான் எனர்ஜி லெவல்ஸ், அவ்வளவுதான், உருவமற்ற நிலை, அது அந்த ரூபத்துல மட்டும்தான் பகவான் இருக்கார் அப்படிங்கிறது. நாம இறந்த பிறகு அவரோடு சென்று அதாவது ஒன்றாகி விடுவோம், வி ஆர் கெட்டிங் இன்டகிரேட்டட் அப்படிங்கிற அந்த இதுதான் பிலாசபி தான் ஃபர்ஸ்ட் சங்கராச்சாரியார் அவர் வந்து சொல்லிட்டு போனார். ஆனா அதுக்கப்புறம் வந்த ராமானுஜாச்சாரியாரும் சரி மத்வாச்சாரியாரும் சரி இரண்டு அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்கு தான் அவங்க வந்தாங்க. ஆக்சுவலி துவைதத்துக்கு தான் வந்தாங்க. சோ ராமானுஜாச்சாரியர்ல பாத்தீங்கன்னா விசிஷ்டாத்வைதம் அப்படின்ட்டு சொல்றது அவங்களுடைய இது. அதாவது அவங்களுக்கும் நமக்கு வந்து ஒரு லிட்டில் டிஃபரன்ஸ், அவ்வளவுதான். பட் ரெண்டு பேருமே சொல்லக்கூடிய காமன் பாயிண்ட் என்னன்னாக்கா ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு அப்படிங்கிற கான்செப்ட் தான். சோ பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஹிருதயத்துல வந்து பரமாத்மாவும் குடிக்கொண்டுள்ளார், நம்ம ஜீவாத்மாவும் இருக்கின்றது. அது எப்படி நாம ரியலைஸ் பண்றோம் அப்படிங்கறது நம்ம வந்து படிக்கதான் போறோம். சோ நெக்ஸ்ட் வந்து இருமனம், அதாவது திடமான அந்த டுவாலிட்டிஸ்ல இருந்து இரு மனத்துல இருந்து நம்ம கண்டிப்பாக ஒரு ஸ்திரமான புத்திக்கு வரணும். எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் வந்து சிங்கிளா இருக்கணும். இப்படி போனா அப்படி ஆகுமா, அப்படி போனா இப்படி ஆகுமான்ற அந்த டிசிஷன்ஸ் ரெண்டு பட்டு எடுக்கக்கூடிய நிலை நமக்கு இருக்கவே கூடாது ஆக்சுவலி. சோ திடமான உறுதியுடன் பக்தியோடு நீ செயல்படணும்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்வார். சிதாதிர் முனி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிரான்சென்டென்டல் நாலேஜ், ஆழ்நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர், நிதான புத்தி உடைய மனிதர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்ம ஞானம் பிரம்ம ஞானத்தில் வந்து ஒருவர் நிலைத்த பிறகு அவர்களுடைய சுபாவம் நடத்தை இதை பற்றி எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறது இந்த இதுலதான். குடும்ப பாரம் நசிந்து போதல். சோ இவங்க வந்து வின் பண்ணாக்கா வர்ண சங்கரா, வர்ண கலப்பு அப்படின்னு வந்து தமிழ்ல சொல்லுவோம். வர்ண சங்கரான்னுட்டு வந்து நம்ம சமஸ்கிருதத்துல சொல்றோம். அதாவது குடும்ப பாரம்பரியம் கெட்டு போனால்
அதனால வரக்கூடிய தேவையற்ற சந்ததிகள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் வர்ண சங்கரா அப்படின்னு சொல்றது, வர்ண கலப்பு. அவ்வாறு அந்த வர்ண சங்கராவை நீங்க வந்து தர்மமான் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து வெற்றி பெற்றால் அதை நீங்க தடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 18ல இருந்து 26 வரைக்கும் கவர் ஆகுது. சோ இன்னைக்கு யாரு ஸ்லோகம் வாசிக்க போறாங்க? யாராவது வாசிக்கிறவங்க இருக்காங்களா? பிரேமா மாதாஜி வாசிக்கிறீங்களா? உஷாராணி ஜெகதீஷன் மாதாஜி. ஹலோ. ஹலோ. हरे कृष्ण माता जी. ओके. ಓಕೆ, ಅವ್ರ ಫೋನ್ ನಂಬರ್ ತಗೊಂಡು ನಂಗೆ ಮೆಸೇಜ್ ಮಾಡ್ಬಿಡಿ. ಹಾ ಸರ್, ನಾನು ಇವಾಗ ಒಂದು ಮೀಟಿಂಗ್ ಅಲ್ಲಿ ಇದ್ದೀನಿ, ನೀವು ಆಮೇಲೆ ಮಾತಾಡಿ 9 ಗಂಟೆಗೆ. ಬಾಯ್ ಬಾಯ್. உஷா ஜெகதீஷன் மாதாஜி, நீங்க வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? எந்த ஸ்லோகம் மாதாஜி? எதுல முதல்ல இருந்த மாதாஜி? நீங்க என்ன ஸ்லோகம் வர்றதோ அந்த ஸ்லோகம் மாத்திரம் வாசிங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி. எஸ், 7th ஸ்லோகம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் மாத்திரம் கொடுத்துறேன். ஸோ பகவான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து சொல்லுவாரு. 2.1ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு உன்னுடைய இரக்கம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுடைய இரக்கம் வந்து நீந்த தெரியாத ஒரு மனிதன் வந்து தண்ணியில போயிட்டு தத்தளிக்கும் போது அவனுடைய சட்டையை பிடிச்சி இழுத்து காப்பாத்துறதுக்கு சமம் அப்படிங்கிற ஒரு அனாலஜியும் வந்து சொல்லுவார் ஆக்சுவலி. சோ ஒருத்தரையுடைய உயிரை காப்பாற்றும் பொழுது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய உடலை சேர்த்துதான் காப்பாற்ற வேண்டும் இல்லையா? சட்டையை பிடிச்சி இழுத்தா சட்டை மட்டும் வரதுக்கூடிய சான்சஸ் ஆக்சுவலி. சோ இது ஒரு அனாலஜி சொல்லியிருக்காரு. 2வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அத்வைத பிலாசபில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி எனர்ஜி, அதாவது பாத்தீங்கன்னா சக்தி ரூபம், அது மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஆனா துவைதத்துல வரும்பொழுது சக்தி, அதாவது அந்த சக்தியோட கலந்த உருவம் தான் வந்து துவைதத்துல வந்து சொல்லியிருக்கிறது ஆக்சுவலி. சோ அந்த நிலையை வந்து நம்ம உணர்றது பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் லெவல் வந்து அத்வைதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மம், அந்த இதுலதான் எடுத்துட்டு போய் சொல்லியிருக்காங்க பிரம்மம். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து பேஸ் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மம் என்பது ஃபர்ஸ்ட் நிலை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எனர்ஜியை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, அதாவது தோன்றாத அருவம் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கண்ணுக்கு புலப்படாத எல்லாமே வந்து தோன்றாத அருவ நிலை தான். நம்ம கண்ணால பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னாக்கா மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் அப்படின்ட்டு, அதான நம்மளால பார்க்கக்கூடிய உருவம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு வந்து ஒரு இதுக்கு வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னாப்பா, காலையில வந்து நம்ம வந்து சூரியன் எப்பவுமே உதிக்கின்றது இல்லையா? நமக்கு சூரியன் உதிக்கும் பொழுது அதனுடைய பிரகாசம் எப்படி எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றதோ அந்த மாதிரிதான் இந்த எனர்ஜிஸ், அதாவது சக்தி லெவலும் பாத்தீங்கன்னா சக்தி ரூபமாக இருக்கக்கூடிய பகவான் எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கிறார் அப்படிங்கிற கம்பேரிஷன். 2வது இது பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா, 4 கைகளுடைய பரமாத்மா நம்ம ஹிருதயத்துல இருக்கார் அப்படிங்கறத வந்து சொல்றோம் நம்ம. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து கணக்கு வழக்கு எல்லாமே எழுதி இந்த பிராணன் உயிர் இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது நம்மளுடைய பெண்டிங் கர்மங்கள் என்ன இருக்கின்றதோ அதை அப்படியே டேக் பண்ணி அந்த ஆத்ம ரூபத்தோட, அதாவது சூக்ஷ்மத்தோட வந்து வச்சு அனுப்புவார் ஆக்சுவலி. குட் அண்ட் பேட் போத் டீட்ஸ் எல்லாமே வந்து அந்த அக்கௌண்டபிலிட்டி, அதோட சேர்த்து நம்ம என்ன ஆசைகள் பெண்டிங் வச்சிருந்தோமோ அது அனைத்துமே அதை டேக் பண்ணி போவோம் ஆக்சுவலி. நம்ம இறக்கும் பொழுது நம்ம என்னவாக ஆகணும்னு நினைக்கிறோமோ அதுவே தான் நமக்கு மறுபிறவி அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம படிக்க தான் போறோம். சோ இது வந்து செகண்ட் நிலை. 3வது நிலை பாத்தீங்கன்னாக்கா பகவான் அப்படிங்கிற சொரூபம். வேதவியாசருடைய தந்தை பராசுர முனிவர் பகவான் என்ற அந்த வார்த்தைக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார்.
6 விதமான வைபவங்கள் அதாவது கலந்தவன் தான் பகவான் அப்படிங்கறதான டெபினிஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துலயுமே ஹையஸ்ட் இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா புகழிலுமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் ஹையஸ்ட். அனைத்து அழகிலும் அவர்தான் ஹையஸ்ட். அனைத்து செல்வங்களிலுமே வந்து அவர்தான் ஹையஸ்ட். அதுக்கப்புறம் அனைத்து வலிமை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதுலயும் வந்து பகவான் தான் ஹையஸ்ட். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஞானத்திலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் ஹையஸ்ட். அனைத்து துறவிலும் பாத்தீங்கன்னாக்கா துறவும் தன்மை, அதாவது ரெனன்சியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த துறவு என்னும் அந்த தன்மையிலும் பாத்தீங்கன்னாக்கா பகவானை விட யாரும் கிடையாது. அதாவது டிட்டாச்மெண்டோட ஒரு வேலை செய்யணும், பலன்கள் மேல எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம செய்யக்கூடியதுதான் வந்து ரினவுன்சியேஷன். அதாவது சந்நியாசம் இஸ் பிசிக்கலி எல்லாத்துலயுமே இருந்து போறது. ஆனா ஒரு வாழ்க்கையில இருக்கக்கூடிய, அதாவது கிரகஸ்தனா இருக்கக்கூடியவங்களும் வந்து செய்யக்கூடியதுதான் வந்து இந்த விதமான துறவும் ஆக்சுவலி. சோ பகவான் இந்த 6 மெஜாரிட்டி வைபவங்கள்ல ஹீ இஸ் த டாப் மோஸ்ட். இப்ப நம்ம கூட இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த செல்வத்திலேயே உயர்ந்தவங்க, அதாவது உலகத்திலே கோட்டீஸ்வரா இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர், உலக அழகி அப்படிங்க அழகன், இந்த இதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஏதோ ஒண்ணுத்துலதான் வந்து எப்பயோ ஒரு சமயத்துலதான் நம்ம வந்து அதை வந்து சொல்றோம். ஆனா எல்லா சமயத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா எல்லாவத்திலுமே ஹையஸ்டா இருக்கக்கூடியவர் வந்து பகவான். அதுதான் டெபினிஷனா வந்து சொல்லியிருக்காரு. சோ இது 3வது நிலை. சோ அதாவது ஃபர்ஸ்ட் வந்து சூரிய கிரகணங்கள் எல்லா இடத்திலும் பரவி இருக்கிறது போல தோன்றாத அருவமா இருக்கக்கூடிய பகவானுடைய அந்த சக்தி லெவல் வந்து அந்த ரூபத்திலையும் பகவானை நாம உணரலாம். 2வது நிலை வந்து பரமாத்மா ஸ்வரூபம் பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு என்றால் அந்த சூரிய வட்டத்தை நம்மளால வந்து பார்க்க முடியறது இல்லையா, தட் இஸ் கால்ட் அஸ் த செகண்ட் நிலை. 3வது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சூரிய கிரகத்துக்குள்ளேயே செல்லுதல், அதாவது பிரம்ம நிலையை வந்து அடைந்து பகவானையோட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட கூட பேசக்கூடிய தன்மை, அவரை பார்க்கக்கூடிய தன்மைக்கு செல்லுதல். சோ இந்த 3 நிலைகள்ல வந்து துவைத பிலாசபில வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அது செகண்ட் ஸ்லோகம் ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் இந்த 7th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. உஷாராணி மாதாஜி. कार्पण्य दोषो बह स्वभावः, कार्पण्य दोषो बहवः स्वभावः, पृच्छामि त्वां धर्म सम्मूढ चेताः, यच्छ्रेयस्यान्निश्चितं ब्रूहि तन्मे, शिष्यस्ते हंसादिमां त्वां प्रपन्नम्. எஸ். சோ இந்த மாதிரி வந்து நீ வந்து ஒரு, அதாவது பாத்தீங்கன்னா போர் வீரன், நீ போர் புரிந்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு டில் 2.6 ஸ்லோகத்துக்கு வரைக்குமே பகவான் வந்து சொல்லிட்டே இருப்பார். உனக்கு கஷ்மலம் அப்படின்ட்டு ஒரு வேர்டு கூட இருக்கு. எங்கிருந்து வந்தது உன்னுடைய இந்த தோஷங்கள் எல்லாம், உனக்கு எங்கிருந்து வந்தது? ஒரு நீ அதாவது வைஸ்லி பர்சன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானம் உடையவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா யாருமே வந்து இந்த மாதிரி செயல்கள் செய்ய மாட்டார்கள், கலங்கம் அடைய மாட்டார்கள். ஸோ ஏ வைஸ்லி பர்சன் வில் நெவர் லெமெண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அறிஞர்கள் வாழ்ந்தவருக்காகவும் ஆண்டவருக்காகவும் என்றுமே வருந்த மாட்டார்கள். ஏன்னா அவங்க உடல் மட்டும்தான் அழிகின்றது, ஆத்மா என்றுமே அழிவது கிடையாது அப்படிங்கிற அந்த ஞானத்தை அவர்கள் கண்டவர்கள். ஆனா ஏன்னா மீண்டும் ஒரு பிறவி அந்த ஆத்மாவுக்கு உண்டு. அவங்களுடைய செய்த கர்மங்களுக்கு ஏற்றவாறே இந்த உலகத்துல வந்து மீண்டும் பிறவி எடுப்பார்கள், வேறு ஒரு உடலை தரித்து. அப்படிங்கிற ஞானம் இருப்பதால் தான் அந்த ஆன்மீக ஞானம் உடையவர்கள் யாருமே வந்து இறந்தவருக்காகவும் வாழ்ந்தவருக்காகவும் என்றைக்குமே அவர்கள் வருந்த மாட்டார்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கடைசியில அந்த 2.7 ஸ்லோகம் இது வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட சரணடைகின்றார். இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து, அதாவது கன்ஃபியூஷன், நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதே எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு. கருமித்தனமான பலவீனத்தால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய ஹிருதயம், அதாவது அவருக்கு இந்த கம்பேஷன், அதாவது பாத்தீங்கன்னா கருணையால் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய உறவினர்களை நாம கொல்லணுமா அப்படிங்கிற அந்த கருணையால வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு ஹிருதயம் வந்து பலவீனம். கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன் நாமளா இருந்தா கூட we will also see the same thing இல்லைங்களா? அதாவது நம்ம ரிலேட்டிவ்ஸோட நம்ம என்னைக்குமே வந்து சண்டை போடணும்னு என்னைக்குமே நம்ம விருப்பப்பட மாட்டோம். ஏன்னா நாளைக்கும் அவர்களை நம்ம பார்க்கணும்ன்ற அந்த இது இருக்கும். அதனால வந்து ஒருத்தர் நம்மளோட சொந்தக்காரங்களே இறக்க போகிற அந்த சூழ்நிலையை பார்த்தா கூட நம்மளால வந்து அதை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாது. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா இத்தனை பேரை நாம கொல்லணுமான்ற அந்த
இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஹிருதய பலவீனத்தால் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்றாரு. இந்த நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு எது நன்மை அப்படிங்கறது வந்து கிளியரா நீங்க எனக்கு சொல்லணும். உம்மிடம் சரணடைந்த சீடன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாதங்களில் சரணடைந்து விடுகின்றார் நம்ம அர்ஜுனர். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்ட்டு வந்து கிளியரா கேட்கிறார். எனக்கு எது நன்மை, நான் என்ன செய்தா அது வந்து எனக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார். சோ இங்க சரி, கிருஷ்ணர் யார், ஹூ இஸ் கிருஷ்ணா? நம்மளுடைய விஷன் வந்து பர்ஃபெக்டா? இப்ப நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சூரியன், சூரிய கிரகம், அதுக்கு சூரிய கிரகணங்கள், அதுக்கப்புறம் சூரிய வட்டம், அதாவது சன் டிஸ்க்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, அதுக்கப்புறம் சூரிய கிரகம் அதாவது பிளானட். சோ ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னாக்கா நாம ஒரு ஒரு நீர் தேக்கத்தை வந்து பார்க்கும்பொழுது அக்கறை வந்து நமக்கு இந்த கரையில இருந்து பார்க்கும்பொழுது கண்டிப்பாக தெரியாது. ஆனா ஒரு அது அங்க செயில் பண்ணிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அதாவது ஒரு படகோட்டியில படகு, அதாவது அந்த நீர்நிலையை கடந்து செல்லும் பொழுது நம்ம அந்த பக்கம் என்ன இருக்கு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தூரத்துல இருந்து ஒரு அளவுக்கு நமக்கு விசிபிலிட்டி வரும். அதே மாதிரிதான் அந்த தூரத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு மரம் இருப்பதா என்னது நமக்கு தெரிய வருகின்றது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த மரத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய பறவையும் என்ன செய்கின்றது நம்மளால தெரியும். அந்த லெவல் தான். அதாவது அப்சல்யூட், அதாவது பிரம்மன், அதுக்கப்புறம் பரமாத்மா, அதுக்கப்புறம் வந்து பகவான், இந்த 3 நிலைகளை பற்றி நாம பூரணமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலைக்கு நாம போகணும்னா நாம வந்து கர்மங்களை வந்து ஒரு யோகியாக செய்து, அதுக்கப்புறம் பக்தி மார்க்கத்துல வந்து நம்ம வந்து மேன்மேலும் முன்னேறி சென்று ஞானத்தை வந்து நாம வந்து உபயோகப்படுத்தி செய்யும் பொழுது நாம இந்த 3 நிலைகளையுமே நம்மளால கடக்க முடியும். இந்த ஜீவாத்மா அது மாதிரிதான் நம்மளுடைய ஆச்சாரியார் எல்லாருமே கடந்து சென்றிருக்கிறார்கள். சோ அந்த ஞானிகளும் யோகிகளும் அதுதான் செய்கின்றார்கள். சோ எஸ், 2 ஃபர்ஸ்ட் பதில், இரக்கத்துக்கான பதில். 2.13 வாசிங்க மாதாஜி. தேஹினோ அஸ்மின் யதா தேஹி, தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்தி தீரஸ்தத்ர ந முஹ்யதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேஹினோ அஸ்மின், அதாவது தேகம் உடையவனுடைய உடல். நம்ம எல்லாருமே எம்பாடிடு சோல் அப்படின்ட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த உடல் கொண்ட ஆத்மா. நாம யாருன்னாக்கா நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும்? இந்த உடலால ஐடென்டிஃபை பண்றது கிடையாது. ஆத்ம ரூபத்துலதான் நம்ம வந்து we have to, நாம ஒரு ஆத்மா அப்படிங்கிற அந்த இதுல வந்து நம்ம வந்து we have to identify. சோ நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் ஒன்றாக இணையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவன் வந்து இந்த உலகத்துல வந்து ஜீவிக்க தொடங்குகின்றது தாயினுடைய கருவில. சோ அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா தாயின் கருவிலிருந்தே உணவும் சுவாசம் வெளியே வந்த பிறகு சுவாசம் இது எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு தான் இந்த உலகத்துல எப்படி குழந்தையாக இருந்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கௌமாரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா யவ்வனம், சிறு பிராயம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மிடில் யவ்வனம் ஏஜ், அதுக்கப்புறம் வந்து மிடில் ஏஜ், நம்மளுடைய பிள்ளைகள், வயோதிகம், இறப்பு. இந்த சைக்கிள் 6 ஃபேசஸ் நம்ம பாக்குறோம். நாம் எல்லாருமே 4 விதமான குறைபாடுகளோட தான் இந்த உலகத்துல பிறந்திருக்கோம். பிறப்பு ஒன்று இருக்கின்றது, நமக்கு இறப்பு என்பது நிச்சயம். இதில் முதுமை என்பது ஒரு டிஃபெக்ட் நமக்கு, அதாவது குறைதான். வயோதிகம் என்பது நமக்கு ஒரு குறைதான். அதுக்கப்புறம் வியாதி என்பது நமக்கு ஒரு குறைதான். இந்த 4 குறைகள் தான். நாம எல்லாருமே இந்த உலகத்துக்கு சார்ந்தவர்கள் அல்ல. நாம எல்லாருமே அனாதியானவனான பரபிரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவானிடத்திலிருந்து வந்தவர்கள். முதல்ல அனாதியாக அவர் ஒருத்தர் தான் இருந்தார். ஆதி புருஷராக பகவான் ஒருத்தர் தான் இருந்தார். அவர்கிட்ட இருந்து வந்தவர் தான் பிரம்மர். இஸ் த ஹையஸ்ட் லெவல் ஆஃப் ஜீவாத்மா அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அவரும் வந்து பாத்தீங்கன்னா 1000 ஆண்டுகள் தவம் இருந்துதான் வேத ஞானத்தை பகவானிடத்திலிருந்து தெரிந்து கொண்டார். கற்றறிந்த எப்படி படைக்கும் தொழில் செய்யணும்ன்றத வந்து ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் ஒவ்வொரு பிரம்மா இருக்கின்றார். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரியேஷன், அதாவது ஆக்கம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா காத்தல், அதுக்கப்புறம் அழித்தல், இந்த 3 நிலைகளிலுமே பகவானுடைய சொரூபத்தை நாம வந்து பார்க்கின்றோம். பகவான் இஸ் அதாவது பாத்தீங்கன்னா பிரம்மா இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த
அதாவது பகவானுடைய இன்னொரு ஸ்வரூபம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட இருந்து வந்தவங்க. நாம எல்லாருமே பிரம்மரால் படைக்கப்பட்டவர்கள் அப்படிங்கறது வந்து விதையளிக்கும் தந்தையே நம்ம பரமபுருஷ பகவான் அப்படிங்கறது வந்து 9th 10th சாப்டர்ல நம்ம இன்னும் டீட்டெயிலா படிப்போம். சோ தேகத்தை உடையவனுடைய உடல் சிறு வயது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இளமை, அதுதான் யவ்வனம், அதுக்கப்புறம் ஜரா என்பது முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மரணத்தின் போது வெவ்வேறு உடல்களுக்கு மாற்றம் பெறுகின்றது. அது உடனே மாற்றம் பெறுவது என்பது கிடையாது. அவங்க எவ்வளவு பாவ புண்ணியங்கள் செய்திருக்கிறார்கள், ஒரு அது பேஸ்டு தான் அவங்க வந்து மீண்டும் பிறவி எடுப்பார்களா இல்லையா என்பது நிர்ணயிக்கப்படுகின்றது. அப்படி பிறவி எடுத்தால் எந்த விதமான பிறவி அவர்களுக்கு உண்டு அப்படிங்கிறதும் நிர்ணயிக்கப்படுகின்றது. இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய இன்னொரு ஸ்வரூபம் தான் அது. ஆக்சுவலி அவர்கிட்ட இருந்து வந்ததுதான். ஆத்மா எப்பொழுதுமே நித்தியமானவன். பகவான் எப்படி நித்தியமானவரோ, அனாதியானவரோ, மிக பழமையானவரோ, அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும் we are all part and parcel of him. அதாவது அவரின் அங்கம் அப்படின்றது தான் நம்ப. இந்த ஆத்ம ஸ்வரூபம் வந்து இந்த சூக்ஷ்மம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அம்சம். அது எப்பொழுதுமே நித்தியமானது, பழமையானது. அவன் பிறப்பற்றவன், இறப்பற்றவன். அவனு எதையுமே நம்ம செய்ய முடியாது. சோ அதனால அவனுக்கு வந்து இந்த உலகத்துல வந்து பிறவி எடுக்கும் பொழுது முற்பிறவினுடைய கர்மங்கள் என்ன இருந்ததோ அந்த பேலன்ஸ் வச்சுதான் அவன் வந்து இந்த உலகத்திற்கு எந்த வீட்டுல யார் வீட்டுல பிறக்கணும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு பகவான் வந்து இந்த கோஆர்டினேஷன் பாத்தீங்கன்னாக்கா சிமிலர் கர்மங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலில தான் அந்த பர்டிகுலர் ஜீவாத்மாவை வந்து திணிப்பார். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா பாட்டிய போல பேத்தியோ இல்ல பேரனோ சிமிலாரிட்டியின் சுபாவம் வந்து நமக்கு இன்னைக்கு கூட நமக்கு வந்து தெரியறது ஆக்சுவலி. சோ எந்த அளவுக்கு பகவானுக்கு ஞானம் இருந்தால் நாம இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹெரிடிட்ரியில பாத்தீங்கன்னாக்கா பிறக்கின்றோம் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஆல் பிகாஸ் ஆஃப் த கர்மாஸ். ஆக்சுவலி நாம செய்த கர்மங்கள். பகவான் யாரையுமே தண்டிக்கிறது கிடையாது. இஸ் அ கருணாமூர்த்தி. நாம நற்கர்மம் செய்திருந்தால் நன்மை அடைகின்றோம். அதாவது கெட்ட கர்மம் செய்திருந்தால் கண்டிப்பாக பாவ விளைகளுக்கு தள்ளப்படுகின்றோம். சோ அந்த பாவம் தான் நமக்கு பனிஷ்மெண்டா பகவான். நிறைய பேர் சொல்லுவான் அவன் செய்த வேலைக்கு வந்து கடவுள் நல்ல பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு நம்ம யாராவது ஒருத்தரை பார்த்து நம்ம பேசுவோம் இல்லைங்களா? அது வந்து தவறான வார்த்தை. ஆக்சுவலி அவன் என்ன கர்மம் செய்தானோ அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு அவன் வந்து அனுபவிக்கின்றான். அவ்வளவுதான். அது தவிர்த்து வேறு வாட் எவர் வி சோ, அதாவது நிலத்துல நாம என்ன விதையை விதைக்கின்றோமோ அந்த விதையினுடைய வீரியத்துக்கேற்றவாறுதான் அந்த அந்த செடியினுடைய வளமை கூட நம்மளால கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரிதான் நல் விதையை நாம வந்து விளைத்தால் நல்ல செடியும் வந்து கண்டிப்பாக வரும். அதே வந்து விதையிலே வந்து ப்ராப்ளம் இருந்தா அதை கேட்டார் போலதான் அவுட்கம் வரும். அதே மாதிரிதான் நம்மளுடைய கர்மங்களும். இட் இஸ் ஆல் த சீட்ஸ் ஆக்சுவலி. சோ மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம், டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் த சோல் அப்படின்னு தான் இதுக்கு சொல்வோம். நம்ம வேறு ஒரு உடலுக்கு வந்து எங்கே எப்பொழுது இதெல்லாமே வந்து நம்மளுடைய கர்மங்கள் பேஸ்டு பகவான் அண்ட் இவில் ஆக்சுவலி டேக்கிள் இட். ஸோ அவர் தான் வந்து எல்லாத்தையுமே நமக்கு எந்த இடத்துல நம்ம எப்ப பிறக்கணும், சோ நம்ம கர்மங்கள் சிலதை போய் நம்ம வந்து சொர்க்கத்துல வந்து அனுபவிக்கணுமா இல்ல நரகத்துல அனுபவிக்கணுமா அதெல்லாம் தீர்த்துட்டு தான் நம்ம வந்து திரும்பி வருவோம். சோ நிதான புத்தியுடையவர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான புத்தி உடையவர் ஞானி. ஒரு ஞானிக்கு வந்து இது போன்ற மாற்றத்தால் திகைப்பில்லை அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 23 வாசிங்க மாதாஜி. நைனம் சிந்ததி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ நைச்சைனம் க்லேதயன் யாபோ நசோஷயதி மாருதஹ. எஸ். சோ இந்த ஆத்மாவுடைய சொரூபம் வந்து எப்படி நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும்? இந்த உடல்ல ஆத்மா எப்படி இருக்குன்னு நமக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதாவது இந்த உடல்ல ஒரு ஜீவன் வாழ்ந்துன்னு இருக்கு, தட் கான்சியஸ்னஸ், உணர்வு அப்படிங்கிறது தான் ஆத்மாவுடைய சொரூபம். இந்த உணர்வு ஒன்று இந்த உடலை விட்டு சென்ற பிறகு இது வெறும் ஜடம், அதாவது மேட்டர். இது வந்து ஒரு டெட் பாடி தான். எவ்வளோ பெரிய அதாவது பணக்காரனா இருந்தாலும் அவர் இறந்த பிறகு அவருடைய பிணத்துக்கு வந்து கண்டிப்பாக டெட் பாடின்னு தான் நம்ம சொல்லுவோமே தவிர அவர் அவருடைய பாடி வந்துன்னு இருக்குன்னு தான் சொல்லுமே வழிய அவர் வந்திருக்காருன்னு நம்ம என்னைக்குமே சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? இந்த உடலை விட்டு இந்த ஜீவன் சென்ற பிறகு இந்த உடலுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா
டெட் பாடி, மேட்டர் அப்படிங்கறதுதான் பெயர். இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்களால் ஆனது. அது இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது. 2 லோகங்கள் உண்டு நம்ம ஜெனரல் கேட்டகரி. ஒன்று ஆன்மீக உலகம், இன்னொன்று இந்த பௌதீக உலகம், இல்லைன்னா ஜட உலகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உடல் வந்து இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது. அதனால்தான் இந்த ஜீவன் இங்கே வந்து உற்பத்தி ஆகி இந்த ஜீவன் வந்து கலக்கும் பொழுது இந்த உடல் இங்கேதான் வந்து ஜெனிக்கின்றது, மடிவதும் இங்கேதான். பிறப்பு இறப்பு இந்த உடலுக்கு மட்டும்தான் இங்கே, ஏன்னா அது மார்டல். ஆனா ஆத்மாவுக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது. இந்த ஆத்மாவுடைய அளவு எப்படி, என்ன சைஸ் என்னன்னாக்கா 10,000ல் 1 பங்கு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த தலைமுடியினுடைய நுனி இருக்கு இல்லைங்களா, அந்த இதுல 10,000ல் 1 பங்கு. இது வந்து கதா உபனிஷத்லயும் வந்து ரெஃபரன்ஸ் இருக்கு. ஆக்சுவலி நிறைய உபனிஷத்கள்ல வந்து இந்த ரெஃபரன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி அதே மாதிரிதான் ரெஃபரன்ஸ் இந்த பர்பட்லயும் வந்து நம்ம பிரபுபாதா அவங்க எழுதியிருக்காங்க. நீங்க படிக்கலாம். 2.17 இஃப் ஐம் ரைட். அந்த ஸ்லோகம் வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு அது கிளியரா தெரியும். சோ இந்த ஆத்மா ரூபம் வந்து நம்ம எதாலையுமே வெட்டவே முடியாது, ஏன்னா அது நித்தியமானவன், பழமையானவன். சோ ஹிருதயத்துல பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல அனலாஜி பார்க்கணும். இங்க 2 பறவைகள் ஒரு மரத்துல உட்கார்ந்துருக்கு. சோ இந்த 2 பறவைகள்ல வந்து ஒரு பறவை வந்து அங்க அந்த மரத்துல இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிட்டு கொண்டிருக்கு. எல்லா பழமுமே வந்து ஒரு போல சுவை இருக்காது. சில பழம் வந்து பாத்தீங்கன்னாக்கா புளிக்கும், சில பழம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இனிக்கும், சிலது கசக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மை. அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னாக்கா இன்பம் துன்பம் எல்லாமே வந்து கலந்துதான் நம்மளுடைய வாழ்க்கை. அது வந்து இந்த பழத்துக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் அந்த பறவை, சாப்பிடக்கூடிய பறவை வேற யாரும் இல்ல, நாம. இந்த ஜீவாத்மா இந்த உடல்ல ஒட்டின்னு இருக்க நாம தான். சாட்சி பறவையா உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறது வேற யாருமே கிடையாது, நம்ம பகவான் தான் பரமாத்மா ஸ்வரூபத்துல. அவர் எதுவுமே செய்ய மாட்டார். ஆனா நம்ம எல்லா செயல்களையுமே செய்யறதுக்கு வந்து அப்ரூவல் பண்றதுதான் அவர் தான். அதாவது நமக்கு 2 மனசு வரும். ஒரு நல்ல மனசு ஒண்ணு இருக்கும். அதாவது நம்மளுடைய ஆசையினுடைய விளைவுனால அதனுடைய விளைவுகள் வந்து அந்த சமயத்துல வந்து நன்மையா இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனா இறுதியில அது வந்து நமக்கு சங்கடத்தை தான் கொடுக்கும். அது ஏன்னா ஷார்ட்கட்ஸ், அந்த மாதிரி ஒரு மனசும் நமக்கு வரும். இந்த டுவாலிட்டிஸ், இரு மனத்துல நம்ம என்னைக்குமே இருக்கும். சோ நம்ம வந்து பகவான் உள்ளுக்குள்ள இருந்து ஒரு நல்ல மனசு வந்து நீ இந்த வழியில போனா உனக்கு நன்மை அப்படிங்கறத உந்துதல் கண்டிப்பாக வந்துட்டே இருக்கும். ஆனா நாம வந்து இந்த பேராசை, இந்த அதுக்கப்புறம் வந்து ஏதாவது பாத்தீங்கன்னா பொறாமை, இந்த ஒரு சுபாவங்களால என்ன ஆகும்னாக்கா இந்த ஷார்ட்கட்ஸுக்கு தான் நம்மளுடைய மனசு ஈஸியா எடுத்துட்டு போயிடுவோம் நம்ம. சோ அப்படி போகும்பொழுது அதுக்கான விளைவுகளையும் நம்ம சந்திக்க வேண்டும் இல்லைங்களா. எப்போ நம்ம மனதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதோ கண்டிப்பாக அது நல்மார்க்கத்திற்கு செல்கின்றது. அதை கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டோம்னா அதுக்கேற்றவாறு இந்த புலன்களும் செயல்பட ஆரம்பித்து விடும். அதனால வரக்கூடிய விளைவுகள் அனைத்தும் நம்மளுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ்ல தான் வந்து சேரும். சோ இந்த பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹீ இஸ் த ரெப்ரசன்டேஷன். நம்ம வந்து ஆக்டிவா இந்த ஜீவாத்மா இந்த உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்டிவா இருக்கு. அதாவது உணர்ச்சி வந்து நம்ம கிட்ட இருக்குங்கிறதுக்கான ஸ்வரூபமே பரமாத்மா ஸ்வரூபம் தான். சோ அவர் தான் வந்து இந்த ஆக்டிவ்னஸ் கொடுத்திருக்கார் நமக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்துபவரும் அவர் தான். சோ ஒரு மனசு சொல்லிண்டே இருக்கும். ஆனா நல்ல வழியை வந்து ஏத்துக்கக்கூடிய மனசு இருந்தா ஆட்டோமேட்டிக்லி that will go in a good way. ஆனா இந்த பொறாமை நம்ம டீட்டெயிலா நெக்ஸ்ட் நாளைக்கு படிப்போம். அந்த 3 குணங்கள்ல வந்து நம்ம வந்து சத்துவ குணத்துல இருந்தா கண்டிப்பா நன்மையை விரும்பக்கூடிய அந்த பாதைக்கு போகும். அதே ரஜோ குணத்துல இருந்தா கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த பொறாமை அந்த இதுலதான் நம்ம வந்து எலிவேட் ஆகும். சோ அப்பொழுது அதனுடைய விளைவுகளும் நம்ம சந்திக்க வேண்டும். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா எந்த வேலையுமே செய்யறது கிடையாது. ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டான். ஆனா இந்த ஆத்மாவோட சம்பந்தப்பட்ட இந்த மனது, இந்த புத்தி, அதுக்கப்புறம் இந்த புலன்கள், இந்த 3மே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷட்டில் பாடி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது ஸ்தூல உடல்ல வந்து கலந்துருக்கு. ஸ்பிரிட் பாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி ஆத்மா. ஆனா இந்த ஷட்டில் பாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தூலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3ம் கலந்ததுதான். இந்த 3 தான் நம்மள வந்து நல்லவனாகவோ இல்ல கெட்டவனாகவோ நம்மள வந்து எடுத்து செல்லும். நம்மளுடைய கர்மங்கள் வந்து நன்மையான கர்மங்களா இல்ல தீய கர்மங்களான்ற டிசைட் பண்றது இந்த 3 தான். சோ ஆத்மா எதுவுமே செய்யறது இல்ல. ஆத்மா வந்து இந்த 3 பெண்டிங் எல்லாத்தையும் எடுத்துன்னு போகும், இன்னொரு உடலுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கும். இது ஒண்ணுதான் ஆத்மா செய்யறது. இடைப்பட்ட காலத்துல இன்னொரு உடலை அடையாத வரை இந்த ஆத்மாவில எந்த நன்னிலையும் இருக்காது. இந்த உடல் இருந்தா மட்டும்தான் ஆத்மா வந்து மேன்மையான நிலைக்கு செல்ல முடியும். அதுதான் இந்த பாடியினுடைய முக்கியத்துவம் நாம தெரிஞ்சுக்கணும். இந்த உடலால என்ன மேன்மைனாக்கா இந்த உடல்ல நாம தங்கிட்டு இருந்துதான் நம்ம வந்து நன்மையான காரியங்களை செய்து நாம வந்து மோட்ச கதியை அடைய முடியும். இந்த உடலின்றி இந்த ஆத்மாவை நன்னிலைக்கு நம்மளால
எடுத்துட்டு போகவே முடியாது. சோ ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்படாது. சோ எந்த ஆயுதத்திலையும் நம்மளால அதை வெட்ட முடியாது. நெருப்பால வந்து எரிக்கவும் முடியாது, நீரால வந்து நனைக்கவும் முடியாது, வீசும் காற்றால் உலர்த்தப்படவும் முடியாது. சோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயலுமே ஆத்மாவை நம்ம எதுவும் செய்ய முடியாது. நமக்கும் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் பாத்தீங்கன்னாக்கா இயல்புல வந்து சிமிலாரிட்டி என்னன்னாக்கா நித்தியமானது, எல்லாமே சேம். ஒன்லி இந்த குவான்டிட்டி வைஸ் தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட். ஆத்மா அதாவது பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா அளவிட முடியாதவர், நாம வந்து அணு ஆத்மா, பகவான் வந்து விபு ஆத்மா. சோ இது குணாதிசயங்கள் நிரந்தரமானது, மாறுதலுக்கு உட்படாதது. ஆத்மாவுடைய குணாதிசயங்கள் அழிக்க முடியாதது, என்றும் அழியாதது, இதற்கு முன் உருவாகவும் இல்லை. அதாவது இட் இஸ் அன்பார்ன். பகவான் ஆல்சோ இஸ் அன்பார்ன். ஏன்னா அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான் நம்ம. சோ எப்பொழுதும் உருவாக்கப்படவில்லை, இனிமேலும் உருவாக்கப்பட போவதும் இல்லை. ஆக்சுவலி பிறப்பற்றது, நிரந்தரமானது, நெடுங்காலமா இருப்பது, மாற்றத்திற்கு ஆளாகாதது, என்னைக்குமே எந்த சேஞ்சஸும் அதுக்கு இம்பாக்ட் ஆகாது, துண்டிக்க முடியாது, நெருப்பால் அழிக்க முடியாது, தண்ணீரால் நினைக்க ஒண்ணாதது, காற்றால் அடித்து செல்ல இயலாது, உடைக்க சிதைக்க முடியாது, கரைக்க முடியாது, எரிக்கவோ உலர்த்தவோ இயலாது. இதெல்லாமே ஆத்மாவுடைய சுபாவங்கள். ஆக்சுவலி எல்லா இடத்திலும் இருப்பது, அது அளக்க முடியாது, மற்றவர்களை அழிப்பவனும் அல்ல, தன்னை அழிப்பவனும் அல்ல. அவன் எதுவுமே செய்யறது கிடையாது. ஆனா இந்த மனது, இன்டெலிஜென்ஸ், இந்த புலன்கள் செய்யறதுனால்தான் எல்லாமே வந்து அவனுடைய அக்கௌண்ட்டுக்கு போய் சேர்றது. பிறப்பு இறப்பு கிடையாது, மாற்ற முடியாது, நகர்த்த முடியாது, எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பது, அதாவது நித்தியத்தன்மை. கண்களால் நம்மளால பார்க்க முடியாது, ஆனா இந்த பிரம்ம நிலை, சமாதி நிலை அடைந்தவர்களால் அதை கண்டிப்பாக பார்க்க முடியும். இன்னது என்று நினைக்க பார்க்க முடியாது, அதிசயமானது, பார்த்தோ கேட்டோ வர்ணித்தோ கூற முடியாது. சோ பௌதிக கண்ணோட்டம் பாத்தீங்கன்னாக்கா இருமைகளால் பாதிக்கு உள்ளாது, அதாவது டியூவாலிட்டிஸ், குளிர் வெப்பம், இன்பம் துன்பம். சோ இதெல்லாமே வந்து டியூவாலிட்டிஸ் ஒரு வாழ்க்கையில. சுகம் துக்கம் இதெல்லாமே நமக்கு உண்டு இல்லையா? ஆனா ரெண்டுத்தையும் ஒரு போல நினைச்சுட்டு எடுத்துட்டு போகணும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் சமாளிக்கும் பக்குவம். இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டமான இருந்தாலும் அதையும் நம்ம பேலன்ஸ் பண்ணணும், சுகமா இருந்தாலும் ரொம்பவும் நம்ம வந்து அகங்காரப்படக்கூடாது. சோ இந்த பேலன்ஸ்டா போகக்கூடிய தன்மை. இந்த உடலே நான் என்ற எண்ணம் என்ன, இது வந்து பௌதிக மெட்டீரியலிஸ்டிக், அதாவது இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட கண்ணோட்டம் இது. ஆனா ஆன்மீக கண்ணோட்டம் எப்படின்றதையும் நம்ம வந்து டிஃபரன்சியேஷன். நான் உடல், அதாவது உடல் நான், அதாவது பை ஐடென்டிஃபைங் பை த பாடி. இங்க வந்து ஆத்மா நிரந்தரமானது, பிறப்போ இறப்போ இல்லை, வெட்டவோ எரிக்கவோ அழிக்கவோ இயலாது அப்படிங்கிற அந்த ஞானம் வந்து ஆன்மீக கண்ணோட்டத்திலிருந்து நம்ம பார்க்கின்றோம். இந்த உடல் அழியும், பாடி இஸ் மார்டல், ஆனா ஆத்மா எப்பொழுதுமே இம்மார்டல் அப்படிங்கிறது. உடல் மாறும், அழியும், ஆனால் ஆத்மா ஒரே மாதிரியாக எப்பொழுதும் இருக்கும். கவலை மற்றும் குழப்பங்கள் வந்து நமக்கு பௌதிக இந்த உலகத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே அனுபவிக்க வேண்டியது. ஆத்மாவின் ஞானம் இந்த உடல் முழுவதும் பரவி இருக்கும். சோ அதாவது நம்ம கூட இந்த மந்திரங்கள் சொல்லும்போது, ஹோமங்கள்லாம் செய்யும்போது அப்பானா, சமானா, வயானா, பிராணா, இந்த மாதிரி வாயுக்களை வந்து மந்திரத்துல வந்து நம்ம சொல்லி கேட்டிருக்கோம். பிராணா என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுவாசம் இல்லைங்களா? அதாவது இந்த செஸ்ட், ஹெட் இந்த பாகத்துல வந்து அதாவது ஃப்ளோ ஆகக்கூடிய இந்த காற்று தான் வந்து, வாயு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராணா அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். அப்பானா என்பது இந்த இடுப்பு பகுதி, அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஜீரண உறுப்புகள், கழிவு உறுப்புகள் அந்த இடத்துல வந்து, அதுக்கப்புறம் வந்து கால் நகர அந்த தன்மையில இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய வாயு வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பானா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சமானா என்பது பாத்தீங்கன்னாக்கா நேவல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தொப்புள் கொடி, அந்த இது மூலியமாக உள்ள வர்றது. சோ அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கு, அதாவது வயிற்றுல ஜீரணம் இதெல்லாம் ஆகுறது இல்லைங்களா? அந்த மாதிரி வாயுக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமானா, வயிற்றுல இருக்கக்கூடியது சமானா வாயு. உதானா என்பது இந்த த்ரோட், அதாவது கழுத்து. இந்த கழுத்துல வந்து நம்ம பேசுகின்றோம், இந்த செயல்கள் சப்தம் வருகின்றது, இதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த வாயு வந்து பாத்தீங்கன்னாக்கா இது உதானான்ட்டு. வயானா என்னும் இந்த வாயு பாத்தீங்கன்னாக்கா உடல் முழுவதும் நரம்புகளில் வந்து இருக்கக்கூடிய வாயு. சோ இந்த 5 வாயுக்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஜீவாத்மா வந்து மெதன்னு இருக்கு. சோ இட் இஸ் ஃப்ளோட்டிங் இன் த ஹார்ட் வித் ஆல் திஸ் வாயுஸ். அதனாலதான் நீங்க வந்து எந்த ஒரு ஹோமத்திலையும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த அப்பானா, உதானா, சமானா இந்த இதெல்லாமே வந்து சொல்லுவாங்க, நீங்க கண்டிப்பாக கேட்கலாம். எஸ். சோ இத்தனை இதையும் சொல்லிட்டு பகவான் சொல்றாரு, நீ வந்து உடல் கிடையாது, உடலை பார்க்காதே, அதாவது ஆன்ம ரூபத்தை பார். சோ அவர்கள் ஒரு வயது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம எப்படி பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறம் வந்து
கௌமாரம், யவ்வனம், ஜரா, இந்த 6 ஃபேசஸ். இறப்பு என்பது நமக்கு கண்டிப்பாக உண்டு. பிறப்பு, இறப்பு, அதுக்கப்புறம் வந்து சைல்ட்ஹுட், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய நடுத்தர வயது, அதுக்கப்புறம் வந்து வயோதிகம். இந்த நிலைகள் 6 நிலைகளை நம்ம கடந்துதான் ஆக வேண்டும். சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த உடல் பெற்ற ஆத்மா நன்னிலை அடையணும்னாக்க வேறொரு உடலை கண்டிப்பாக ஏற்க வேண்டும். அதனால நீ வந்து அவங்களுக்கு வந்து நல்ல கதி தான் கொடுக்குற, அதனால கொல்வது என்பது பாவம் இல்லை அப்படின்னு சொல்லி இறக்கப்பட தேவையில்லை, உடலுக்காக நீ வருந்தாதே அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து ரிப்ளை கொடுக்கிறார் 30th ஸ்லோகம் வரைக்கும். இப்ப வந்து கர்மயோகத்தின் மேல சொல்றார். எஸ், 36th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அவாச்ய வாதாம்ச பகுன் வதியஷ்யந்தி தவாஹிதாக நிந்தத் சத்தவ சாமர்த்தியம் ததோ துக்கதரம் நுகிம். எஸ், அதாவது இப்ப கர்ம காண்டா பற்றி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன் இன்ட்ரடக்ஷன்லயே. ஸோ பலன்களை எதிர்பார்த்து செய்வது வந்து கர்ம காண்டா. நீ எந்த பலனையுமே எதிர்பார்க்க கூடாது, கர்ம யோகியாக செய். ஸோ இந்த கர்மயோகத்துல 2 வகை நெக்ஸ்ட் சாப்டர்ல நம்ம படிப்போம். சகாம கர்மயோகம், நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம மீன்ஸ் எந்த பலனையுமே எதிர்பார்க்காம பலன்கள் அனைத்தும் எனக்கு அர்ப்பணித்து நீ வந்து உன் கடமையை செய் அப்படின்னு சொல்றதுதான் இந்த 31st ஸ்லோகத்துல இருந்து 37th ஸ்லோகம். அவ்வாறு நீ செய்யும் பொழுது நீ மக்களை கொன்றாலும் கூட அது உனக்கு பாவம் வந்து சேராது அப்படிங்கிறதையும் வந்து சொல்றார். கடமை, உன்னுடைய போர் வீரன் என்ன கடமையில நீ கண்டிப்பாக நீ போர் புரிந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு பகவான் என்னைக்குமே வந்து செயலற்ற தன்மையை வந்து அவர் என்னைக்குமே சப்போர்ட் பண்ணல. செயல் புரியதான் வேண்டும் அப்படின்றதா சொல்லியிருக்கார். அன்பில்லை, நீ அவ்வாறு செயல்படவில்லை என்றால் உன்னுடைய எதிரிகள் பாத்தீங்கன்னாக்கா அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உன் திறமையை நிந்திப்பர். இவர் கம்பேஷன், கருணையால் தான் போர் புரியாம போய் சந்நியாசம் போறாருன்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அவன் போருக்கு பயந்துட்டு தான் கிளம்பி போயிட்டான் தான் ஏளனம் பேசுவார்கள். அதாவது நல்ல வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு இதை விட பெரிய அவமானம் வேறு, மரணத்தை விட மோசமானதுன்ட்டு பகவான் வந்து சொல்றார். இது அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடிய வேறு என்ன இருக்க முடியும்? அதாவது இவரை பற்றி நிந்திக்கும் ஒருவர் நம்மளை நிந்திச்சாக்கா அது ரொம்ப மனசு வருத்தத்தை கொடுக்கும் இல்லையா? அதை விட வேறு பெரிய துன்பம் எது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்பமின்மைக்கு வந்து சொல்வார். ஆக்சுவலி 37th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அதோவா மாதாஜி இருக்கீங்களா? பிராப்யஷி ஸ்வர்க்கம் ஜித்வா வா போக்ஷஷே மஹிம். Yes. தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யத்தாய கிருத நிச்சயஹ. எஸ். சோ இப்ப வந்து சொல்றார், நீ போர்ல நீ வெற்றி பெற்றா அரசனாகி அதாவது புவியை ஆளப் போகின்றாய். மரணம் எய்தினால் நீங்க வந்து மேல உலகத்துக்கு போயிட்டு நீ வந்து அங்கேயும் வந்து சந்தோஷமா தான் இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனால இதுல எந்த ஒரு இதுமே லாபம் இல்லை, இன்பம் இல்லைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்றதுக்கான இன்னொரு விளக்கமும் கொடுக்கிறார். நீ போரில் கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படின்ட்டுதான் பகவான் வந்து யுத்தாய கிருத நிச்சயமாக நீ போரி புரிந்துதான் யுத்தம் செஞ்சுதான் ஆகணும். கௌந்தேயா என்பது அர்ஜுனனுடைய இன்னொரு பெயர், ஆக்சுவலி நாமம் அது. எஸ், 40th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. நோஹா விக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வயம் அப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதோ பயாத். எஸ், இது ரொம்ப நல்ல ஸ்லோகம். நீங்க கண்டிப்பாக வாழ்க்கையில நம்ம இது அதாவது நோட் பண்ணி வச்சுக்க வேண்டும் இந்த ஸ்லோகத்தை. பகவத்கீதையில நேஹாவி கிரம நாஷோ அஸ்தி, அதாவது நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக இதுல வந்து செய்யக்கூடிய ஒரு சிறு நல்ல காரியம் கூட நம்மளுடைய கடமையாக இருந்தால் அது பாவத்தையே வந்து எடுத்துட்டு வந்து விட்டா கூட அது வந்து பின்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய பேராபத்துல இருந்து நம்மளை கண்டிப்பாக ரட்சிக்கும். இங்க லங்கையை பாத்தீங்கன்னாக்கா ஹனுமன் வாளுக்கு வந்து தீ வச்சிடுறாங்க இல்லைங்களா? ராவணேஸ்வரன் இதுல அவர் தூதுவனாக செல்லும் பொழுது அவர் லங்கையையே எரிச்சிட்டு வந்தார். ஆக்சுவலி அதாவது பகவான் ராமருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் ஒரு சப்போர்ட் தான். அதாவது ஒரு இடத்த வந்து எரிப்பது என்பது பாவமான செயல், ஆனா அதை வந்து பகவானுக்காக செய்யும் பொழுது அது வந்து கண்டிப்பாக பாவ செயலாக கருதப்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள். ஆக்சுவலி சொல்பம் அபியஷ தர்மஷ்யா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சமா நம்ம செய்யக்கூடிய அந்த தர்மமான காரியம் வந்து பாத்தீங்கன்னா திராயதே மகோபயாத், பிற்காலத்துல வரக்கூடிய பெரிய பேராபத்துல இருந்து நம்மளை வந்து ரட்சிக்க செய்யும் அப்படிங்கிறது தான் அந்த பொருள். இம்முறையில்
குறைவோ இழப்போ இல்லை. அதாவது நாம வந்து கடமையாக செய்யும் பொழுது அது பாவமான காரியமாக இருந்தாலும் நம்மளுடைய கடமை வந்து பாவத்தை கொடுக்கும்னு நினைச்சா கூட அதுல வந்து நமக்கு எந்த குறையோ இழப்புமே கிடையாது. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்தும் ஒருவனை ரட்சிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய ஒரு விளக்கம். ஆக்சுவலி எஸ் 47 வாசிங்க. கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேச்சு கதாச்சனஹ மா கர்ம பலஹேதுர் பூர்மாதே சங்கோ சத்வ கர்மணி. எஸ், இந்த ஸ்லோகத்தையும் நீங்க வந்து டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. பலன்களை வந்து கேட்பதற்கு நமக்கு அதிகாரமே கிடையாது யாருக்குமே. இந்த பிலாசபியை நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும் லைஃப்ல. நம்ம செய்யக்கூடிய செயல் எல்லாமே நான் தான் செஞ்சேன், எனக்கு இத்தனையும் எனக்கு என்னதுதான், நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன், எல்லாமே என்னுடைய ஆஸ்திகள் தான். we are not proprietor of anything here. இந்த உலகத்துல யாருமே வந்து ஓனர் கிடையாது. அதிகமான ஒரு ஹைலஸ்ட் லெவலா இருக்கக்கூடிய கோட்டீஸ்வரனும் சரி, இன்னைக்கு சம்பாத்தியத்துல குடும்பத்தை நடத்துபவனுக்கும் சரி, எல்லாமே சமந்தான் இங்க. அந்த ஞானத்தை நாம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு 4 வீடு இருந்தாக்கா நான் அதை ஒரு பெரிய அகம்பாவமா நாம காட்டிக்க கூடாது. அது ரொம்ப தவறு. இறந்த பிறகு எல்லாருமே ஒரு பிடி மண்ணுதான்ன்றது வந்து லாஜிக், நமக்கு சிம்பிளான லாஜிக்கே நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஒரு பிடி சாம்பல் ஆகிறோம் நம்ம. சோ அப்படி இருக்கும்பொழுது இங்க என்ன நமக்கு உரிமை இருக்கின்றது இந்த உலகத்துல? நாம இந்த உலகத்துக்கு வரணும்ன்றதுக்காக தான் பகவான் இங்க அமைச்சிருக்காரு ஆக்சுவலி. சோ தட் இஸ் த ரீசன் வி ஹவ் கம் ஹியர். நாம கூட எங்கேயோ ஒரு இடத்துக்கு போய் விசிட் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த போன இடத்த பார்த்துட்டு வாபஸ் நம்ம வீட்டுக்கு வரோம். அதே மாதிரிதான் பகவான் கிட்ட இருந்து வந்த நாம இந்த விசிட்டை முடிஞ்சிட்டு பகவான் கிட்ட போகிறதுக்கு என்ன மார்க்கம்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மார்க்கத்தை தெரிஞ்சிட்டு நம்ம வந்து நம்முடைய செயல்களை நம்ம வந்து அலைன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வர மாட்டோம். இந்த 4 யுகத்துல இப்ப கலியுகம் நடந்துட்டு இருக்கு, லாஸ்ட் யுகம். மீண்டும் இது உலகம் அழிந்து மறுபடியும் சத்தியுகத்துக்கு வரும். இந்த யுகங்களை பற்றி நம்ம 4வது சாப்டர்ல படிப்போம் நம்ம. ஓகே, சோ அந்த கால்குலேஷன்ஸ் எல்லாமே, காலத்தினுடைய கால்குலேஷன்ஸ் எல்லாமே நம்ம படிப்போம். சோ உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. சோ பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் எங்க இருந்து நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் என்ன அப்படிங்கறது வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? அதாவது வர்ணாசிரம தர்மம் அப்படிங்கிற ஒரு தர்மம் வந்து பாத்தீங்கன்னா பகவானால் வந்து சொல்லப்பட்டது. வர்ணம் என்றால் நம்ம செய்யக்கூடிய செயல், ஆக்ஷன்ஸ். அதாவது ஆசிரமம் என்பது அந்த பர்டிகுலர் பிரிவு அப்படிங்கிறது பொருள். 4 விதமான சமுதாய பிரிவுகளை வந்து பகவான் வந்து படைத்தார் அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் இருந்து. நாட் பேஸ்ட் ஆன் த பர்த். பிறப்பினால் எந்த சமுதாய பிரிவையும் பகவான் வந்து படைக்கவில்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நம்ம வந்து கிறிஸ்டியன், முஸ்லீம். சோ இன்னைக்கு ஒரு பிரபுஜியா மாதாஜியே தெரியல, நான் கிறிஸ்டியன், நான் வந்து இந்த பகவத்கீதையை வந்து நான் அட்டென்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார். கண்டிப்பாக வந்து அட்டென்ட் பண்ணலாம். இது வந்து மத சம்பந்தப்பட்ட இதுவே செஷனே கிடையாது. இது வாழ்க்கையில வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இது வேற எதுவுமே கிடையாது. நம்ம வந்து இது மதம், இட் இஸ் அபார்ட் ஃப்ரம் த ரிலீஜன். ரிலீஜன்னா என்ன டெஃபினிஷன் அது நம்ம தெரிஞ்சுக்கணும். மதம் என்பது என்ன? மதம் என்பது என்னன்னாக்க தர்மம். தர்மம் என்பது என்ன? நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் தான் தர்மம். ஒருவர் தன்னுடைய கடமைகளை செவ்வனே செய்தால் அவர்கள் தர்மத்தை பரிபாலிக்கின்றார்கள் என்று அர்த்தம். அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிலீஜனாக பகவான் வந்து படைத்தார். ஆனா அது கால போக்குல பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி இப்ப வந்து பிறப்பினால் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து நாம நின்று இருக்கோம். சோ இந்த வர்ணாசிரமத்துல பாத்தீங்கன்னாக்கா 4 விதமான ஜாப்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து பிராமணன், 2வது வந்து சத்திரியன், 3வது வந்து வைசியன், 4வது வந்து சூத்ரன். 4 பேருமே இந்த சமுதாயத்தை வந்து நல்ல முறையில நடத்தின்னு போனா இந்த 4 பேருடைய செயல்களும் மிகவும் ஈக்குவலி இட் இஸ் இம்பார்ட்டன்ட். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இட் இஸ் ஆல்வேஸ் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். பிராமணர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருவர் கல்வியில வந்து மேல் நோக்கி இருந்து அடுத்தவர்களுக்கு அந்த வேதங்களை எல்லாம் சொல்லி கொடுக்கிறார்களோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்கள். irrespective of whatever நம்ம எந்த பிறந்திருந்தாலும் ஒருவர் இந்த செயலை செய்யும் பொழுது they come under the category of பிராமணா. 2வது பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர். அதாவது ஒரு நாட்டையும் வீட்டையும் அதாவது பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரட்சிப்பவர்கள் சத்திரியர்கள் இல்லைங்களா? அட்மினிஸ்ட்ரேஷன் பொசிஷன்ல இருக்கிறவங்க, ஆள்பவர்கள். இவர்கள் வந்து சத்திரியர்களாக கருதப்படுகிறார்கள். 3வது வைசியர்கள்.
அதாவது பாத்தீங்கன்னா விவசாயம் செய்வது, அதை எடுத்துட்டு வந்து விற்கிறது, சந்தையில விற்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாபாரம், ஸோ ட்ரேடிங், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வியாபாரம், அதாவது வைசிய கம்யூனிட்டியை சொல்லுவாங்க. 4வது வந்து சூத்திரர்கள், அதாவது உழைப்போர்கள். இவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி செயல் படுத்த மாட்டேன், ஆக்ஷன்ஸ், அதாவது அவங்களுக்கு என்ன செயல் என்ன வேலை கொடுக்குறோமோ அது செய்வாங்க, அவங்கதான். நாமெல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசேஷன்ல போயிட்டு வேலை செய்கின்றோம். தட் இஸ் வி ஆர் ஆல்சோ அண்டர். இந்த பௌதீக உலகத்துல பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதருமே சூத்திரன் தான். ஆனா இந்த உலகத்துக்கு வந்த பிறகு நாம எந்த செயலை எடுத்துட்டு செய்யறோமோ அதனாலதான் நம்ம வந்து வி ஆர் கெட்டிங் டிஃபரன்ஷியேட்டட் அஸ் அ பிராமணா, சத்ரியா, வைஷ்யா அண்ட் சூத்ரா. ஆனா பிறப்பால் நாம் அனைவருமே சூத்ரர்கள் தான் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. இது எதுக்கு சொல்றாருனாக்கா, இந்த பாவ விளைவுகள் எல்லாம் எனக்கு வந்து வந்துருமே அப்படின்னு வந்து சொல்றாரு இல்லையா. சோ நீ வந்து அதாவது பலனை எதிர்பார்க்காமல் உன்னுடைய கடமையை செய்யும் பொழுது அந்த பாவ விளைவுகள் உனக்கு வந்து சேராதுன்ட்டு பகவான் கிளியரா சொல்றாரு. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபொழுதும் பற்றுதல் கொள்ளாதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஐடியலா உட்காரணும்ட்டு என்னைக்குமே நீ வந்து சந்நியாசம் போகணும்ன்ற அந்த இது வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஒருவர் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நிறைவேற்றாமல் போனால் அதனால் வரக்கூடிய பாவ விளைவுகள் வந்து அவனை மட்டுமே சேரும். சோ அதாவது ஒரு தந்தையானவன் வீட்டை வந்து பராமரிக்காமல் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து காப்பாற்றாமல் சென்று விட்டால் கண்டிப்பாக, அதாவது கெட்டிங் இன்டு தி அதர் பேட் ஹேபிட்ஸ், அந்த மாதிரி ஒரு முறையில போகும்பொழுது குடும்பத்தையே ரட்சிக்காம இருக்கக்கூடிய தந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த பாவங்கள் அனைத்தும் அவனே வந்து சேரும். அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். குடிச்சிட்டு எங்கேயோ படுத்துட்டு இருக்கிறது, வீட்டுல இருக்கக்கூடிய மனைவி வந்து கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்ப்பது, இது எல்லாமே நிறைய இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒன்றுதான். சோ அப்படி இருக்கும் பொழுது நம் கடமை எது, அந்த கடமையை வந்து நம்ம கண்டிப்பா செய்யணும். அந்த கடமையை நம்ம செய்யாம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, இப்ப வந்து அர்ஜுனர் போர் புரியாம வந்து சன்னியாசி ஆயிட்டாருனாக்கா அந்த போர்னுடைய விலை வந்து அதர்மமாக நின்று விட்டால் கண்டிப்பாக தர்மத்தை நிலைநிறுத்த முடியாமல் போனதுக்காக அந்த பாவம் வந்து அர்ஜுனரே வந்து சேரும். சோ இதுதான் வந்து பகவான் வந்து சொல்றாரு. ஆக்சுவலி 41 வாசிங்க மாதாஜி, இன்டிசிஷன் பத்தி. எஸ். விவசாயாத்மிகா புத்திர் ஏகேஹ குருநந்தன பகுஷாகா ஹ்யநந்தா சபுத்யோ விவசாயினம். எஸ். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இன்டிசிஷன் இருக்கிறது வந்து மிகவும் தவறான ஒரு பிஹேவியர் தான் நமக்கு இருக்கிறது. 2 மனசு நமக்கு என்னைக்குமே இருக்கக்கூடாது, ஸ்திரமான ஒரு மனசு. இங்க எப்படி அர்ஜுனர் வந்து அந்த பறவையினுடைய கண், நம்ம கண்ணு மட்டும்தான் எனக்கு தெரியறது, அந்த அளவுக்கு நமக்கு ஃபோக்கஸ் இருக்கணும். சோ அந்த அளவுக்கு புத்தியை வந்து நம்ம ஸ்திரமாக எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் இங்க சொல்லு. விவசாயாத்மிகா புத்திஹிர் ஏகேக குரு நந்தனா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா குரு பரம்பரையில் பிறந்தவன் தான் நம்ம அர்ஜுனர் இல்லையா, அதுதான். சோ ஸ்திரமான புத்தி இருக்கக்கூடிய விவசாயாத்மிகா புத்திஹிர், ஒரே ஒரு பிக்சடா இருக்கணும் நம்ம மனசு எப்பவுமே. உறுதியுடன் இருப்பவர், தங்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவு பல கிளைகளை கொண்டாது. ஒரு மரத்துக்கு எப்படி பல்வேறு கிளைகள் இருக்கின்றதோ, உப கிளைகள், அது மாதிரிதான் வந்து ஸ்திரமான புத்தி இல்லாதவருடைய மனசு, அதனுடைய அவுட்கம்ஸ் கூட அது மாதிரிதான் இருக்கும். ஆனா ஸ்திரமான புத்தியுடையவருடைய மனசு பாத்தீங்கன்னாக்கா ஒரே இலக்காக இருக்கும். இந்த ஸ்லோகத்தை நம்ம வந்து கண்டிப்பாக மனப்பாடமே செஞ்சுக்கணும். செகண்ட் சாப்டர்ல இந்த எல்லாமே இம்பார்ட்டன்ட் ஸ்லோகன்ஸ் தான் இங்க கொடுத்துருக்குது. இந்த ஸ்லோகத்தை எல்லாத்தையுமே நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். அது ரொம்ப நல்ல, அதாவது நாலேஜபிள் ஸ்லோகாஸ், நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று வாழ்க்கையில. சோ இப்படிப்பட்ட மனசு உடையவருடைய பத்தி கேட்கிறார். சோ அது ஸ்திரமான புத்தியுடைய ஒரு அவருடைய அறிகுறிகள் எல்லாம் எப்படி இருக்கும், அவருடைய பேச்சு எப்படி இருக்கும், அவர் எப்படி இருக்கிறார், அவருடைய ஐடென்டிபிகேஷன் எப்படி நம்ம பண்றது, எப்படி நடந்து கொள்வார் அப்படிங்கிறது எல்லாமே கேட்பார். அந்த ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிகுறிகள், எப்படி ஆமை தன்னுடைய கூட்டுக்குள்ள வந்து அனைத்து புலன்களையுமே வந்து கட்டுப்படுத்துகிறதோ அதே மாதிரிதான் இந்த நிதான புத்தி உடையவரும் பாத்தீங்கன்னாக்கா இந்த கர்மேந்திரியங்கள் ஆகிய 5, ஞானேந்திரியங்கள் ஆகிய 5 அனைத்தையுமே, மனது, அதுக்கப்புறம் அதுக்கேற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா அறிவு, இது எல்லாத்தையுமே ஒரு போல கட்டுப்படுத்துவார்கள். சோ உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும், அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ நம்முடைய உணர்வுகளுக்கு அடிமையாகாமல் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான். விருப்பு வெறுப்பு எல்லாமே அவங்களுக்கு ஒன்னாதான் இருக்கும். சோ அந்த மாதிரி மனசு. சோ எனக்கு என்ன விருப்பம்ன்றது எனக்கு அந்த மாதிரி பெருசா ஒண்ணும் கிடையாது, வெறுப்புன்றதும் எனக்கு இருக்காது. அதுக்கப்புறம் பேச்சு எப்படி இருக்கும்னாக்கா, இன்பமாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேச்சு, துன்பமாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேச்சு, அப்படிலாம் இருக்காது. எல்லாமே ஒரே நிலைதான். பயம் இருக்காது, கோபத்திலிருந்து அவங்க விடுபட்டு இருப்பாங்க.
சோ இவற்றினுடைய பாதிப்புகள் எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட பேச்சு தான் அவங்க கிட்ட இருக்கும். நெக்ஸ்ட் எப்படி இருக்கின்றான் என்றான் அவங்களுடைய டிஸ்பிளே, அவங்களுடைய இது பாத்தீங்கன்னாக்கா ரூபத்துல இருந்து நம்ம இதெல்லாம் நம்ம காணலாம். அதாவது ரொம்ப ஒரு மாதிரி எந்த ஒரு நிலையிலுமே அவங்க பாத்தீங்கன்னாக்கா டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருப்பாங்க. ஆமை தன் கூட்டிற்குள் எப்படி உடலை சுருக்குதல் போல இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரியாக்ஷனே பண்ணாது. சோ நிதானமா யோசிச்சுதான் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எப்படி நடந்து கொள்வார்கள் என்றால் ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. அதாவது டிசையர்ஸ் எல்லாம் இருக்காது, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்காது, டிசையர்ஸும் இருக்காது. எல்லாமே பகவான் நமக்கு கொடுத்திருக்கார், அதை நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும் அப்படின்ட்டு வந்து. எஸ் 55th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானு வாச்சா பிரஜாஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் யோவாத்மனா துஷ்டஹ சித பிரஜ்ஞன் எஸ் ததாஷ்யதே. பாத்தீங்கன்னாக்கா சிதப்பிரக்னன் அதாவது நிதான புத்தியுடைய மனிதன். சோ சிதாதீர் முனி, அதுக்குதான் அது. சிதப்பிரக்ஞா என்பது சமஸ்கிருத வார்த்தை. எப்பொழுது ஒருவன் நமது மன கற்பனையினால், நமக்கு நிறைய கற்பனை உண்டு இல்லைங்களா, வி ஆல்வேஸ் ஹாவ் தட் இமேஜினேஷன் வேர்ல்டு. கண்டிப்பா அதுலயே நம்ம மேல் மேல் இங்கேயும் இப்பதான் இங்க உட்காந்துதான் இருக்கும். இதுக்குள்ள நம்ம யூஎஸ் யூகே அந்த லெவலுக்கெல்லாம் போயிட்டு வந்துருவோம் நம்ம. சோ மனது அந்த அளவுக்கு ஃபாஸ்டா போயிடும். சோ அது என்ன கற்பனை. சோ எழும் புலன் நுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையுமே துறந்து, அதாவது இந்த சென்ஸ் 5 புலன்கள் இருக்கு இல்லைங்களா, அதாவது ஞானேந்திரியங்கள், அதாவது கண்கள், காதுகள், நாக்கு, அதுக்கப்புறம் மூக்கு, தொடுபுலன், இந்த 5ம். அதுக்கப்புறம் ஒர்க்கிங் சென்சஸ் இருக்கு. கண்ணால நம்ம பார்க்கின்றோம், காதால நம்ம கேட்கின்றோம், நாக்கால வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பேசுகின்றோம், பேசுறது, அதுக்கப்புறம் வந்து நாசியால வந்து நுகர்கின்றோம், அதுக்கப்புறம் வந்து ஜெனிட்டல்ஸ் அதாவது ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன்ஸ், இது எல்லாமே வந்து கர்மேந்திரியங்கள். சோ இது எல்லாமே வந்து செயல்படக்கூடிய தன்மைகள் எல்லாமே. அது தன்னிச்சையாக செயல்படுவதற்கு நம்ம விட்டுறக்கூடாது எப்பவுமே. சோ அதாவது எப்படி நம்ம வந்து செயல்படுத்தணும்னாக்கா அது எல்லாத்தையுமே அடக்கி நம்ம வந்து செய்யக்கூடிய ஒன்றுதான் ஆக்சுவலி. சோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை. சோ மனது அவ்வாறு நம்ம செயல்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து கண்டிப்பாக ஸ்திரமான ஒரு புத்தியோட நம்ம இருக்கின்றோம். நம்ம மனதும் வந்து தூய்மைப்படுத்துகின்றது. எப்படி இந்த நிலையை நம்ம அடைய முடியும்னாக்கா பக்தியில ஒன்றுதான் நம்மளால அடைய முடியும். சோ ஞானம் கலந்த பக்தியோடு நாம செயல்படும் பொழுது கண்டிப்பாக ஒருவர் வந்து உன்னத நிலையை அடைகின்றார், தூய்மை அடைகின்றார் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். அதாவது அந்த சமாதி நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா he will be in that தெரிஞ்சுக்கணும். எஸ் 62 வாசிங்க மாதாஜி. த்யாயதோ பும்ஸ சங்கஸ்தேஷு பஜாயதே சங்கா சஞ்சாயதே காமஹ காமாத் க்ரோதோ விஜாயதே. எஸ். சோ இப்ப வந்து ஸ்திரமான புத்தியுடைய மனிதரை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஆனா அதை அடக்காம நம்மளால வந்து நம்ம இச்சையாக செய்யல அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு எதனால எந்த குணத்தினால அவங்க மேலோங்கி இருப்பாங்க அப்படிங்கறத வந்து பார்க்க போறோம். அதாவது புலன்னோக்கு பொருட்களை சிந்திப்பதால், அதாவது இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இந்த மனசு எல்லாமே நம்மளால சஞ்சலத்தோடு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது போன போக்குலதான் நம்ம செயல்படும். மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்து கொள்கின்றான். இப்ப ஏதோ ஒரு பர்டிகுலர் சீன் நம்ம பாக்குறோம், அதனுடைய இம்பாக்ட் நமக்கு பாடியில வருது. நல்ல சீன் பார்த்தா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய இம்பாக்ட் அதுவும் நமக்கு பாடி மேல இம்பாக்ட் இருக்கு. அதே மாதிரிதான் வந்து தவறான ஒரு சுச்சுவேஷனை நம்ம கண்ணால பார்க்கணும் என்றால் அதனுடைய இம்பாக்டும் நமக்கு இருக்கும் இல்லைங்களா. சோ அதன் மேல நம்ம வில் ஸ்டார்ட் கண்டெம்ப்ளேட்டிங். அதாவது நம்மளுடைய தாட் ப்ராசஸ வந்து நம்மளுடைய அதாவது நம்ம திங்கிங் எபிலிட்டியை வந்து அது மேல நம்ம எடுத்துட்டு போகும். சோ அவ்வாறு நம்ம அதை மேல நம்ம வந்து யோசிக்கும் தன்மை எடுத்துட்டு போகும் பொழுது அதன் மேல நம்ம வந்து பற்றுதலை நம்ம வளர்த்து கொள்கின்றோம். பற்றுதல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இறுதியில் அது காமமாக மாறி விடுகின்றது. அதாவது பேராசையினுடைய ஹையஸ்ட் லெவல் அது. சோ அதை வந்து நிறைவேறாம போனாக்கா கண்டிப்பாக அது கோபமாக உருவெடுக்கின்றது. அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. எஸ் 63 வாசிங்க மாதாஜி. क्रोधात् भवति सम्मोहः सम्मोहात् स्मृति विभ्रमः स्मृति भ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. சோ இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கோபத்திலிருந்து பூரண மயக்கமும், ஏன்னா இந்த உலகமே ஒரு மாயையினுடைய உலகம் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். பௌதிக உலகம் மாயையால் சூழப்பட்டதுதான் இந்த உலகம். 3 குணங்களோட நாம கட்டுண்டு, நம்ம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான்.
எப்ப நம்ம மோட்சத்துக்கு போறோமே அப்பதான் வந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்கள். அது வரைக்குமே இந்த 3 குணங்களோட பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்டிருக்கும். நம்மளுடைய முந்தைய ஜென்ம கர்மங்களுடைய பலன்கள் என்ன இருக்கோ அதற்கு ஏற்றாற் போல ஒரு பர்டிகுலர் சுபாவத்துல தான் இந்த உலகத்துல நம்ம வந்து பிறந்திருப்போம். அதனாலதான் அவனுடைய பிறவி குணம் அப்படின்னு நம்ம நிறைய பேர் திட்டுவாங்க இல்லைங்களா, அது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா அவன் முன் ஜென்மத்துல சத்துவ குணத்துல இருந்துதான் அவனுடைய குணம் வந்து இப்ப வந்து கண்டினியூ ஆகிறது அந்த குணத்துல இருக்கும். ரஜோகுணத்துல இருந்தாலும் அது அவனுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவனுடைய குணங்கள் எல்லாமே நிர்ணயிக்கப்படுகின்றது. சோ அதனால்தான் மான் வந்து பாத்தீங்கன்னா மானுடைய சுபாவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாத்விகமான தன்மை. அதே வந்து அதாவது சிங்கத்தினுடைய தன்மை பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரஜோ அந்த இதுலதான் இருக்கு விலங்கு தன்மை. அதாவது கோபம், அதாவது ஆக்ரோஷமான இது அந்த தன்மை அது. சோ ஒருவருடைய குணாதிசயங்களுமே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு நிர்ணயிக்கப்படுகின்றது. சோ ஒருவர் கோபத்திலிருந்து பூர்ண மயக்கம் இந்த உலகத்துல இருக்கும்பொழுது நாம வில் கெட்டிங் டெலியூடட், அதாவது இந்த உலகத்துல நாம உழந்துட்டு தான் இருப்போம். சோ பூர்ண மயக்கத்திலிருந்து நினைவு நமக்கு வந்து இந்த கான்சியஸ்னஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாயையில போய் சிக்கின்றோம்னாக்கா நம்மளுடைய உண்மையான அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து வேலை செய்யாது. அதனால என்ன ஆகும்னா இழப்பும் ஏற்படுகின்றது. நினைவு குழம்புவதால் அறிவு வந்து பேதலித்து போகின்றது. நமக்கு அறிவு என்பது இழக்கப்படுகின்றது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் இந்த ஜட வாழ்க்கையில் வந்து வீழ்கிறான். நாம மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வருகின்றோம். இதுதான் அந்த இது. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து காரணம் என்னன்னாக்கா ரஜோகுணம் தான் காரணம். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஃபர்ஸ்ட் புலன்கள் எதையோ ஒண்ணு பாருங்க, இப்ப வந்து ஏதோ டேஸ்ட் பண்றோம் நம்ம சம்திங். இந்த 5 ஞானேந்திரியங்கள் செய்யக்கூடிய ஒரு செயல் நம்மள வந்து சக்தி வாய்ந்த ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் நம்மள கீழே தள்ளிடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் விஸ்வாமித்திரரே எடுத்துக்கோங்க. அவர் எவ்வளவு பெரிய யோகி இல்லைங்களா, ஆனா அவருடைய ஒரு புலன் அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேனகையை பார்த்த பிறகு அவர் வந்து இந்த இதுல வந்து அவருடைய அந்த தவ வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு சின்னாபின்னம் ஆகி விடுகின்றது இல்லைங்களா. சோ அந்த மாதிரிதான் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புலனால கூட பாத்தீங்கன்னா மேல இருக்கக்கூடிய ஒரு அதாவது மேன்மையான நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா கூட கீழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள் எப்பொழுதுமே. அதனால இந்த புலன்களுடைய செயல்களுக்கு நாம என்னைக்குமே வந்து அடிமையாக கூடாது. அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சோ புலன்கள் ஈடுபடும் பொருட்கள், தட் இஸ் பிகாஸ் ஆஃப் த விஷன். நம்ம கண்ணால பாக்குறோமோ, காதால கேட்கின்றோமோ, நாவால ருசிக்கின்றோமோ, ஏதோ ஒண்ணு ஒரு தொட்டதுனால வரக்கூடிய ஒரு இது. சோ இந்த மாதிரி இந்த 5 கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்களுடைய இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா கனெக்டிவிட்டி இணைப்பு என்பது ஏற்படுகின்றது. அதனால வந்து ஆசை பாத்தீங்கன்னாக்கா நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ஆசை அது காமமாக மாறிவிடுகின்றது. அது நாம எக்ஸ்பெக்டட வரல ஆகலைனாக்கா கோபமாக அது மாறிவிடுகின்றது. நாம கோபம் வந்தாலே நீங்க யாராவது அதிகமாக கோபப்படும் போது நீங்க கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணணும், அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து அவங்க கையில கண்ட்ரோலே இருக்காது. தே வில் ஹர்ட் அதர் பீப்புள்ஸ் ஆல்சோ. கோபம் வரும்பொழுது கண்டிப்பாக அவங்க வார்த்தையில வந்து போக்கஸே இருக்காது. ஏன்னா அவங்க என்ன அடையணும்னு நினைச்சாங்களோ அதை அடைய முடியாத தன்மை ஆன பிறகு அதை வந்து அவங்களால பேலன்ஸ் பண்ணிக்கவே முடியறது கிடையாது. அந்த இம்பேலன்ஸ் கண்டிஷன் போகும் பொழுது இந்த மாயினுடைய பிஹேவியரும் அதுதான். ஸோ அவங்கள மட்டுமே நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த உலகத்தினுடைய லெவல் அதுதான். இந்த பொருள் உலகத்தினுடைய இயற்கை சுபாவமே வந்து மாயை. இந்த மாயையில கட்டுண்டு இருப்பதால் அவங்க வந்து அதனுடைய வெளிப்பாடு வந்து கோபமாக மாறுகின்றது. அந்த கோபமான சூழ்நிலை அவங்க பேசக்கூடிய பேச்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மையை பயக்கவே பயக்காது. நினைவு குழம்பி அறிவு என்பது இன்டெலிஜென்ஸும் வேலை செய்யாது. அப்ப அவங்களுக்கு they may be intelligent person also, but when they get into anger mode அவங்களுக்கு புத்தி என்பது வேலை செய்யாது. இறுதியில வந்து அப்படிப்பட்டவன் வந்து வீழ்ச்சியை அடைகின்றான் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. செகண்ட் சாப்டர் ஐ திங்க் ராதிகமா நீங்க யூ வில் பி டெல்லிங் ஸ்டோரி டெல்லிங் ஏதாவது சொல்ல போறீங்களா? கிருஷ்ணா பிரபு நீங்க அதுக்குள்ள இது போட்டுருங்க, நீங்க அவங்க ரெடி ஆகிறதுக்குள்ள. ஸோ எல்லாருமே அது பண்ணட்டும். சாரி, இந்த உலகத்துல வந்து 84 லட்சம் உயிரினங்கள் உண்டு. ஸோ இந்த பௌதிக உலகத்துல அந்த ஆன்சர் நானே சொல்லிடுறேன். ஐ ஃபர்காட் டு இன்ஃபார்ம். ஸோ இந்த உலகில் எத்தனை வகையான உயிர்வாழிகள், புழு, பூச்சி, விலங்கு, அதாவது மரம், செடி, கொடியிலிருந்து நம்ம ஹையஸ்ட் லெவல் இந்த மனித வாழ்க்கை வரைக்குமே ஆத்மாவின் பண்புகள் என்ன, கேரக்டரிஸ்டிக்ஸ் நீங்க நிறையவே நான் லிஸ்ட் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ அதுல என்னன்ட்டு பாருங்க. காற்றால் அழியாதது, நெருப்பால் எரியாதது, நீரால் ஈர்க்கப்படாது, மேலே உள்ள அனைத்தும்
அது பார்க்கணும். எல்லா சுபாவங்களுமே இருக்கு, பார்த்து செய்யுங்க. டேஷ் வாழ்வதற்கோ வரப்போகும் சாவிற்கோ புலம்புவதில்லை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, யார் வந்து பிறப்பு இறப்பை பற்றி வந்து அதிகமான ஒரு பாதிப்பு இல்லாம இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கொஸ்டினுடைய மீனிங். ஸோ புத்திசாலி, செல்வந்தர், கருமி, வேட்கை உடையவன். அதாவது ஆத்மாவின் அளவு என்ன அப்படிங்கறது கிளியரா நான் சொல்லியிருக்கேன். அது கண்டிப்பா நீங்க பண்ணலாம். ஆத்மாவின் பண்பு கூறுகள் என்ன, அதாவது அட்ரிபியூட்ஸ் நம்ம பார்த்து நித்தியமானது, என்றும் நிலைத்திருப்பது, முதன்மையானது, மேலே கூறிய அனைத்து. வெரி சிம்பிள். ஐ திங்க் ராதிகம்மா நீங்க வில் பி ஏபிள் டு ப்ளீஸ் ஸ்டார்ட். இன்னைக்கு ஸ்டோரி வேணுமா மேம்? ஆல்ரெடி 8:15 ஆயிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ் சொல்லிடுங்க எல்லாருக்கும். ஒரு ஏன்னா என்கிட்ட நிறைய கேட்டுட்டதுனால இன்னைக்கு ஓவர் மைண்ட்ல நிறைய சேர்ந்துருக்கோம். உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு 5 மினிட்ஸ் சொல்லுங்க மேம். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நீங்க parallelly நீங்க இந்த போல்ஸும் அட்டெண்ட் பண்ணுங்க. ஷூர் 2 மினிட்ஸ் I'll tell the story. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. எஸ், தேங்க்யூ மாதாஜி. இவங்க உஷாராணி மாதாஜி, தேங்க்யூ வெரி மச் ஃபார் யுவர் ரிசைட்டேஷன். எதுக்கு மாதாஜி, நான் எதிர்த்து பார்க்கல, அதனால முடிஞ்ச வரைக்கும். பிரேமா மாதாஜி இருப்பாங்க, ஆனா இந்த வாட்டி அவங்க she has moved to as a teacher இல்லையா, அதனால ஸோ ஐ திங்க் யார் யாருக்கு வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ தயவு செஞ்சு காயத்ரி மாதாஜி வந்து இந்த குரூப்ல இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லிடுங்க. she will list it out. அது பிரகாரம் தரவாயிர மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி, எனக்கு இந்த கனெக்ஷனே வர மாட்டேங்குது மாதாஜி. நானும் அத இந்த ஃபார்ம்ல வந்து ஃபில் பண்றேன், பட் வர மாட்டேங்குது. அதுல பேனலிஸ்ட் பண்ண முடியாதுன்னு போட்டிருக்கு மாதாஜி போல்ல. போல் இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றது, இது வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஒன்றும் கிடையாது மாதாஜி. இல்ல, யாருக்குமே ஆன்சர் பண்ண முடியாத ஒரு சூழல் அதுல இருக்குன்னு சொல்ல வரேன். ஓகே ஓகே, they cannot answer it seems. அது உங்க டிவைஸ் காம்பேட்டிபிலிட்டி இஷ்யூ இருக்கும் மாதாஜி. எனக்கு கூட சம்டைம்ஸ் இந்த சிஸ்டம்ல சில சமயத்துல தெரியறது இல்ல. ஸோ அந்த சமயத்துல வந்து சிஸ்டம் இஷ்யூ, ஆனா நிறைய பேருக்கு தெரியும் இது ஆக்சுவலி. எஸ் ராதிகம்மா நீங்க சொல்லுங்க. ஷூர். ஹரே கிருஷ்ணா. ஸோ அதான் மாதாஜி சொன்ன மாதிரி டிவைஸ் கம்பேட்டபிலிட்டி இஷ்யூ தான், இல்லைன்னா உங்களுக்கு போல் வரும். ஏன்னா எனக்கு லேப்டாப்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிளியரா வருது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கிருஷ்ணா உங்களுக்கு அந்த ஸ்பேரோட வீடியோ ஷேர் பண்ண முடியுமா? ஸ்கிரீன் ஷேர். ஓகே மாதாஜி, ஒரு நிமிஷம். ஜஸ்ட் நோ ப்ராப்ளம், 2 மினிட்ஸ் வெயிட் பண்றேன். ஸோ ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்றோம்னா கொஞ்சம் பேக்ரவுண்ட் போறோம். நம்ம ஸ்பேரோ, அதாவது நம்மளோட தனேஸ்வரி மாதாஜி நேத்து வந்து நம்மளோட வார்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க ஸ்டோரி. நம்ம வந்து அதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு சின்ன கிரிக்கெட் கிரவுண்டா இருந்தா கூட ஒரு பிளேயர் விளையாடணும்னா என்ன ஆகும்னா அந்த கிரவுண்ட் ஃபுல்லா கிளீன் பண்ணுவாங்க, கரெக்டா? இப்போ ஆஃப்கோர்ஸ் புல்டோசர்ஸ், கிளீனர்ஸ், நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. ஆனா அந்த காலத்துல வந்து மேனுவலா பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படி பண்ணாங்கன்னா யானையை வச்சு அங்க இருக்கிற செடிகள் மரங்களை எல்லாம் அப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ இவங்களும் வந்து குருக்ஷேத்ரா அந்த இடம் வந்து ஒரு புனித இடம். அங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதே மாதிரி கான்செப்ட்ல வந்து தே வில் அப்ரூவ். ஸோ அது அப்ரூவ் பண்றச்சே, தேங்க்யூ ஸோ மச் ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்ரூவ் பண்றதா ஃபர்ஸ்ட் சீன். ஸோ இது நடக்கிறது ஒரு சைட்ல நடந்துட்டு இருக்கு. அது வந்து என்ன ஆகுதுன்னா அன்னைக்குன்னு பார்த்து அர்ஜுனரும் கிருஷ்ணரும் வந்து அந்த இடத்த பாக்குறதுக்கு வராங்க. ஏன்னா ஜென்ரலா ஒரு அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, எப்படி இருக்கு என்னோ எப்படி பண்ணணும்னு. அந்த அசஸ்மெண்ட்டுக்கு அவங்க வராங்க. அப்படி வந்து பாக்கறச்சே என்ன ஆகுதுன்னா ஒரு யானை இந்த மாதிரி ஒரு செடியை எடுத்து பண்றச்சே அதோட ஒரு குருவியும் அதோட 4 குஞ்சுகளும் கீழே வந்துடுது. அந்த குஞ்சுகள் வந்து கீழே விழுந்ததால அதோட வீடு அழிஞ்சு போனதால இந்த குருவிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கிருஷ்ணரை பார்த்த உடனே அது ஓடி வந்து கிருஷ்ணர்கிட்ட கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணுது. இந்த மாதிரி கிருஷ்ணா கிருஷ்ணா, இந்த மாதிரி என்னோட குஞ்சுகள் விழுந்துச்சு, என்னோட வீடும் அழிஞ்சிச்சு, ஏதாவது செய் அப்படின்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, இது என் கையில இல்லம்மா, இந்த மொத்தமே வந்து உன்னோட நீங்க தான் பண்ணீங்க, நீங்க எப்படியாவது என்னோட குட்டிகளை காப்பாத்துங்கன்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, இதெல்லாம் என்னோட கையிலேயே இல்லம்மா, அது வந்து அவங்களோட கர்ம பலன், நம்ம கையில எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
குருவி வந்து ஐயோ நீங்க சொல்றது எனக்கு புரியல, பட் ப்ளீஸ் என்னோட குழந்தைய என்ன பண்றதுன்னா காப்பாத்துங்களேன்னு. கிருஷ்ணர் சொல்றாரு இந்த மாதிரி இல்லம்மா, இதெல்லாம் வந்து காலச்சக்கரம் வந்து டைம், அதோட விளைவுகள் வந்து யாருமே நேச்சர், லா ஆஃப் நேச்சரும் சரி காலச்சக்கரமும் சரி எதுவுமே வந்து நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல என்னன்னா குருவி சொல்லுது, கிருஷ்ணா நீங்க பெரிய பெரிய வார்த்தைகள் எல்லாம் சொல்றீங்க, ஆனா எனக்கு புரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், அதாவது அந்த காலச்சக்கரமே உங்க கையில இருக்கிற சுதர்ஷன் சக்கரம் தான். ஸோ நீங்க நினைச்சா ஒண்ணு நீங்க என் குழந்தையா, அதாவது என் குஞ்சுகளையாவது காப்பாற்றலாம், எல்லாமே உங்க கையில தான் இருக்கு, நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுதான் நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா சரண்டர் அடைஞ்சிட்டு போறச்சு. கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, சரி ஒரு 2 வாரத்துக்கு நீ வந்து சாப்பாடை ஸ்டாக் பண்ணிக்கோ அப்படின்றாரு. அப்புறம் அது வந்து கிருஷ்ணரை வந்து சுத்திட்டு, அதாவது சொல்லுவோம் இல்லையா, பிரதர்ஷனம் பண்ணிட்டு அது கிளம்பிடுது. அர்ஜுனர் புரியவே இல்லை. அவர் கேட்கிறாரு இந்த மாதிரி, கிருஷ்ணா என்ன ஆச்சு அப்படின்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த பாரு அங்க இருக்கு பாரு, அந்த யானை தான் இதோட வீட்டை அழிச்சிச்சு, நீ எனக்கு ஒண்ணு பண்ணணும், நீ வந்து உன்னோட காந்தீவ போவை வந்து கொடுன்னு. ஸோ யாரோட அது என்ன போ நானே சொல்லிட்டேன், பட் ஸ்டில் பாதி கேட்டவங்களே இது வரைக்கும் தெரியாத அர்ஜுனர் கிட்ட இருக்கிற அந்த அந்த தனுவோட பேர், அதாவது அந்த போவோட பேர் என்ன? ஸோ சாட் ஆக்டிவா இருக்கு, ஸோ நீங்க டைப் பண்ணலாம். ஸோ அதை வந்து கேட்கிறாரு நீங்க கொடுங்க அப்படின்னு. இவர் வந்து இல்ல அப்படின்னு ஹெசிடேட் பண்றாரு. கரெக்ட். ஸோ ஸோ நான் ஹெசிடேட் பண்றாரு. ஸோ இப்போ வந்து அர்ஜுனர் வந்து ஏன் ஹெசிடேட் பண்றாருன்னா, அவர் வந்து கிருஷ்ணர் வந்து நான் வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணதால அவர் வந்து ரொம்ப ஹெசிடென்ட்டா இருக்காரு. அதனாலதான் ஆகுது. தேங்க்யூ ஸோ மச், எல்லாமே பர்ஃபெக்ட் காந்திவா. ஸோ அதனால வந்து அவர் ஹெசிடேட் பண்ணி கொடுக்கவே இல்லை. நீங்க சொல்லுங்க கிருஷ்ணா நான் பண்றேன்னா, கிருஷ்ணா இல்லை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்குறாரு. இப்போ இந்த ப்ராசஸ்ல வந்து எல்லாம் முடிஞ்சிட்டு என்ன ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்றாருன்னா, சரி ஓகே, ஆனா எனக்கு வந்து தயவு செஞ்சு ஒரு செகண்ட் குடு அர்ஜுனான்னு சொல்லி எடுத்துட்டு அவர் எய்ம் பண்ணி அவர் வந்து குறி பார்த்து அந்த யானையை அடிக்கிறாரு. அப்போ கரெக்டா வந்து அந்த யானை அந்த பெல் வந்து கீழே விழுது. இப்போ நீங்க சாட்ல சொல்லணும், கிருஷ்ணரோட குறி தவறிச்சா? ஸோ அர்ஜுனருக்கும் ஒரு சிரிப்பு வருது. ஏன்னா அவர் தான் அந்த வில்லுல ரொம்ப, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அர்ஜுனரை மிஞ்சினவர் யாருமே இல்லைன்னு. ஸோ அவருக்கு ஒரு செகண்ட், நம்ம எல்லாம் பார்ப்போம் இல்ல, கசின்ஸ் யாராவது ஓடின அவுட் ஆனா ஈக்குவலா இருந்தாலும் சரி, நம்மளை விட பெட்டரா இருந்தாலும் ஒரு சிரிப்பு, ஒரு நக்கல் எல்லாமே வரும். ஸோ கிருஷ்ணரோட தவறுனா அவர் குறி மிஸ் ஆயிடுச்சான்னு. ஸோ ஓகே, ஸோ குறி வந்து அவருக்கு தவறிச்சா இல்லையான்றத நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஆனா மீன்வைல் அவர் கேட்கிறாரு, நான் ஏதாவது பண்ணணுமா, நான் ஹெல்ப் பண்ணணுமானா, கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனர் சொல்றாரு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்க வந்து நம்ம வேலை வந்தது முடிஞ்சிச்சு, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு கூட்டிட்டு போயிடுறாரு. மற்ற கதை தான் நீங்க 18 நாள்ல பார்க்க போறீங்க. அந்த மொத்த போரோட கதையோட ஸ்மால் சுருக்கம் பகவத்கீதா ஒண்டிதான் பார்க்க போறோம். பட் போரை பத்தி நான் சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் மகாபாரதம் நல்லாவே தெரியும், யுத்தம் அதை விட நல்லா தெரியும். எல்லாம் முடிஞ்சிட்டு கடைசியில வந்து வராங்க யாரு, அதே அர்ஜுனா அண்ட் கிருஷ்ணா வராங்க. ஏன்னா யூஸ்வலா வந்து அவங்களோட தெரிஞ்சவங்க விழுந்திருப்பாங்க, அவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்கு. அங்க வந்து நிறைய அந்த போர் வெப்பன்ஸ், ஆயுதங்கள் எல்லாம் விழுந்திருக்கும். அதெல்லாம் போயிட்டு டிராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறச்சே வந்து அந்த இடத்த காட்டுறாங்க. அடுத்த ஸ்லைட்ல நீங்க இப்போ பாப்பீங்க. ஸோ அடுத்த ஸ்லைட்ல என்ன பாப்பீங்கன்னா, இந்த மாதிரி வர்றச்சே வந்து அந்த பெல் இருக்கு இல்லையா, கிருஷ்ணர் அர்ஜுனர் கிட்ட அந்த பெல்லை தூக்கு அப்படின்றாரு. அர்ஜுனர் இந்த பெல்லா அப்படின்னு, ஆமா ஆமான்னு. சரின்னு உடனே எப்படி இருந்தாலும் கிருஷ்ணர் சொல்ற வாக்குதான் அர்ஜுனருக்கு தேவ வாக்காச்சு. நம்ம தான் 1008 கேள்வி கேட்போம், கேள்வி கேட்ட அப்புறமும் நம்ம பண்ண மாட்டோம். அர்ஜுனரும் நிறைய கேள்வி கேட்கிறாரு. ஆனா அவரோட கேள்விக்கும் நம்ம கேள்விக்கும் என்ன வித்தியாசம்னா, நம்ம வந்து எப்பவுமே வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும், நம்மளுக்கு ஜாஸ்தி புத்தி என்ற நிலப்புல கேட்போம். அர்ஜுனர் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு அந்த ஞானம் இல்லைன்றதுல கேட்கிறாரு. அதுதான் ரெண்டே வித்தியாசம். ஸோ நம்மளும் வந்து கேள்வி கேட்கறது எப்பவுமே தப்பு இல்லை. ஆன்சர் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டோம்னா அது கேள்வி. நம்ம எதிரில் இருக்கிறவங்களால ஆன்சர் பண்ண முடியுமான்னு அவங்களையே நம்ம கேள்வியா குறியா போட்டோம்னா அது வந்து சந்தேகம். ஸோ இப்போ வந்து அவர் திறக்க ட்ரை பண்றாரு. திறந்த உடனே என்ன ஆச்சுன்றது நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுதான் ஆச்சு, நீங்க நினைச்சதுதான். ஸோ அர்ஜுனர் வந்து அதை எடுத்த உடனே அவரோட அந்த அம்மாவும் அந்த குஞ்சுகளும் பறந்து எடுத்து, இப்போ என்னன்னா அந்த 2 வாரத்துக்கு ஸ்டாக் பண்ண ரீசன் ஃபுட் என்னன்னா, இதுதான் கிருஷ்ணரோட பிளானும் சரி. கிருஷ்ணர் வந்து கொஞ்சம் உள்ளேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு தான் அவரு 14 நாள் ஸ்டாக் பண்ண சொன்னாரு. இந்த பெல்லையும் அவர் அடிச்சு அந்த மொத்த வாரப்பமும் அவரு. ஸோ அவரு இந்த மாதிரி ஒரு நாள் அடைக்கச்சே அந்த சின்ன குருவிகள் மேல கூட அவ்வளோ அவரு கவனிக்கிறாரு. அது ஒண்ணு. ஸோ நம்மளும் தெரிஞ்சுக்கணும், கிருஷ்ணருக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அந்த குருவியனா, அந்த குருவி மனசுல இருக்கிறதும் பரமாத்மா,
நம்ம மனசுல இருக்கிறதும் பரமாத்மா. ஸோ எதுவா இருந்தாலும் மெயினா என்னன்னா, பூனைன்னா அபசகனம், நாயன்னா நல்லதில்ல, இதெல்லாம் விட்டுட்டு எல்லாமே அந்த பரமாத்மா தான். ஸோ எந்த ஃபார்ம்ல இருக்க பரமாத்மா அபசகனம்ன்றதை நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஸோ இந்த மூட நட்சத்திரங்கள்லாம் இம்பார்ட்டண்டா இருந்தா பகவத்கீதால அது ஒரு சாப்டர்ல ஒரு வெர்ஸ்லயாவது இருக்கும். 700 வெர்ஸ்ல ஒரு பகுதியில கூட இதுல வந்து எதுவுமே வந்து இதை தொட்டா தப்பு, அது குதிச்சா தப்பு, கருப்பு பூனை தப்பு, வெள்ளை நாய் தப்புன்னு எதுவுமே சொல்லல. சோ கிருஷ்ணரே சொல்லாதப்போ அதோட பரமாத்மா ஒண்டிதான் நம்ம கவனிக்கணும்ன்றது இன்னொரு ஸ்டோரி. மூணாவது என்னன்னா, கிருஷ்ணர் பண்ற காரியங்கள் புரியாம இருக்கலாம், ஏன்னா நம்மளோட குட்டி மண்டையில அவ்வளவு ஏறாது. ஆனா அவர் பண்றது எல்லாமே நல்லதுக்குன்றத முழுசா நம்பணும். எதுவா இருந்தாலும் நம்பிக்கையோட, நம்ம அந்த குருவிக்கு இருக்கிற கொஞ்சம் நம்பிக்கை, அவ்வளோண்டு மண்டையில இருக்கிற அவ்வளோ நம்பிக்கை இல்லாட்ட கூட இவ்வளோ பெரிய மண்டையில இருக்கிற கொஞ்சோண்டு நம்பிக்கை வச்சா கூட நம்ம அடுத்த லெவலுக்கு போயிடுவோம். ஸோ அது சொல்லணும் தான் சொல்றேன். இதோட நான் முடிச்சுக்கிட்டேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூமா. தேங்க்யூ. தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஐ திங்க் போல் ரிசல்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா எண்ட் போல் 84 லட்சம் ஸ்பீஷீஸ், அதுக்கு ஆன்சர் நானே சொல்லிட்டேன். ரெண்டாவது ஆத்மாவுடைய பண்புகள் மேலே உள்ள அனைத்தும், அதுதான் ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. ஸோ அதாவது காற்றால் அழியாதது, நெருப்பால் எரியாதது, நீரால் ஈர்க்கப்படாது. ஸோ அது வந்து மேலே உள்ள அனைத்தும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா வைஸ்லி பர்சன், அதாவது புத்தியுடைய மனிதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்ந்தவருக்கோ அதாவது இறந்தவருக்கோ வந்து வருத்தப்பட மாட்டாங்க. ஏன்னா இந்த உலகத்துல வந்து பிறப்பு இறப்பு என்பது உடலுக்கு மட்டும்தான், உயிருக்கு கிடையாது. அவர்கள் மீண்டும் இந்த உலகத்தில் பிறவி எடுப்பார்கள் அப்படிங்கிற அந்த இது வந்து அவங்களுக்கு அந்த ஞானம் உண்டு. அது ரைட் ஆன்சர். ஆத்மாவின் அளவு என்ன, அதாவது 10,000ல் ஒரு பகுதி அப்படிங்கிறது தான். தட் இஸ் த ரைட் ஆன்சர். பரவாயில்ல, 84% ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. ஆத்மாவின் பண்பு கூறுகள் என்ன, எல்லாமே நித்தியமானது, என்றும் நிலைத்திருப்பது, முதன்மையானது, இது அனைத்துமே வந்து ஆத்மாவுடைய இது என்னது பண்புகள். hope I think you have done very nicely. Thank you very much.